सोऽहं ஓகே, ஒரு தடவை படிக்கலாம் அது. சோகம் நிர்ணாம் சுகாய துக்கம் மகத் மகத்கதானம் விரமாய தஸ்ய பிரவர்த்தயே பாகவதம் புராணம் யதாஹ சாக்ஷாத் பகவான் ரிஷிப்யः. सोऽहं निर्णां निर्नां सुखाय दुःखं सुखाय दुःखं भगवतानां विरमाय तस्य भागवतं पुराणं भागवतं पुराणं அசேஷ சங்க்லேஷ சமம் விதத்தே குணானுவாதா ஸ்ரவணம் முராரே கிம் வா புனஸ்தக்சரணாரவிந்தம் பராக சேவா ரதிராத்மலப்தா. ஹரே கிருஷ்ணா. இது ஆல்ரெடி படிச்சோம், ஃபுல்லா சொல்லுங்க. அசேஷ சங்க்லேஷ சமம் விதித்தே குணானுவாதா ஸ்ரவணம் முராரே கிம் வா పునస్తక్షరణారవిందం పరాగ సేవా రతిరాత్మలబ్ధా. హరే కృష్ణ. మా పాలు అక్కడ నుండి స్వామి అశేష సంక్లేశ సమం గుణానువాద శ్రవణం మురారే పునస్తరణారవింద పరాగ సేవా ஆத்மலப்தா. எனக்கு அப்புறம் கலாவதி மாதாஜி சொல்லிட்டாங்க. ஜெயந்தி மாதாஜி சொல்லுவீங்க. ஹரே கிருஷ்ணா. நான் முடிச்சப்பறம் அசேஷ சங்க்லேஷ சமம் விதத்தே குணானுவாதா ஸ்ரவணம் முராரே கிம் வா புனஸ்தக்சரணாரவிந்தம் பதார சேவா கதிராத்மலப்தா. ஜெயந்தி மாதாஜி இல்ல புஷ்பா மாதாஜி சொல்லுங்க. அசேஷ சங்க்லேஷ சமாம் விதத்தே குணானுவாதா ஸ்ரவணம் முராரே கிம் வா புனஸ்தச்சரணாரவிந்த பராக சேவா ரதிராத்மலப்தா. எக்ஸலன்ட், வெரி நைஸ். சமாம் இல்ல சமம் தான். சமம், ரைட்? சமம். சமம்னா ஸ்டாப், சமாமனா வேற மீனிங் ஆகும். அசேஷ சங்க்லேஷ சமம் விதத்தே குணானுவாதா ஸ்ரவணம் முராரே கிம் வா புனஸ்தக்சரணாரவிந்தம் பராக சேவா ரதிராத்மலப்தா. வாஷ் பேசின் லெஃப்ட்ல. ஹரே கிருஷ்ணா. சாரி. ஓகே, நெக்ஸ்ட் உங்ககிட்ட இருந்தா சொல்லுங்க, நான் போயிட்டேன். நெக்ஸ்ட் இதுக்கு போயிட்டேன். ததை வச்சானே நரலோக வீரா ஏஹாப கிருஷ்ணா முகாரவிந்தம் நேத்ரை பிபந்தோ நயனாபிராவம் பார்த்தாஸ்திர பூதா பதமா புரஸ்ய. ஆசியா இல்ல ஆசியா விஜயகுமாரி மாதாஜி மாறிக்கிட்டே இருக்கு மாதாஜி. வந்துட்டாங்களா? ஓகே. ஓகே, ஒன் செகண்ட், இதை முடிச்சுட்டு போகலாம். அத்திர சர்க விசர்கஸ்ச ஸ்தானம் போஷண மூர்த்தயः மன்மந்தரா ஈசானு கதா நிரோதா முக்த ஆஸ்ரயः. மாதாஜி மாறிக்கிட்டே இருக்கு. மாறிட்டே இருக்கேன்னா நான் மாத்திட்டு தான் இருக்கேன், வேற வேற ஸ்லோகம்னால. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வந்துட்டாங்க மாதாஜி. அதான் வச்சுட்டேன். ஹரே கிருஷ்ணா மேம். மேம் புஷ்பா மாதாஜி தான் இன்னைக்கு கிளாஸ் கோஆர்டினேட்டர் மேம்.
So she will tell who will read. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி புக்கு இருக்கிறவங்க எடுத்து வச்சுக்கோங்க தயவு செய்து. ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல கூப்பிடுவேன். அடுத்தது கலாவதி மாதாஜி வருவாங்க. ஜெயந்தி மாதாஜி வாசிட்டாங்க. ஜெயந்தி மாதாஜி நான் முடிச்சிட்டாங்க. வாசிட்டாங்க. கலாவதி மாதாஜி அடுத்து வாசிப்பாங்க. நான் மாதாஜி. அடுத்து உங்களுக்கு வரும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ரைட், நான் கிளம்புறேன். தேங்க்யூ மேம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மேம் அந்த லெவல் 2 ஓட இது நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் மேம். நான் இன்னும் செக் பண்ணேன். நோ ப்ராப்ளம். ஜஸ்ட் இப்போ பாத்துருங்க. கொஞ்சம் லிபரலாவே கொடுத்துருக்கேன் 3 days எல்லாம். they can even reduce it. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் சரி, நம்ம இப்போ கிளாஸ் போகலாம். ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச விஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன யமுனதீராவனச்சாரி. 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 ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. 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 நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் சைவ நரோத்தமம் நரம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் முதீரயேத். ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவதோத்தம ஸ்லோகே பக்தி பவதி நைஸ்திகி. यस्यः पाण्डवेय श्लोकाव्यविदहरन्ति कोदुदत्कर्म राजेश राजर्षेर्नावेरन्व आचरेत् पुमान् अवत्यायदम् अगात् यस्य शुत्तेन कर्मणा. Yes, Vasingo. हरे कृष्ण. यस्यः पाण्डवेय श्लोका विदाहरन्ति कोदुत्तत्कर्म राजर्षेर्नाभेरन्व आचरेत् पुमान् अभक्त्ययाताम् आहात्यस्यः शूद्ने कर्मणा. யஷ்ய அவரது ஹ உண்மையில் பாண்டவேய ஓ மகாராஜா பரிஷ்கித்துவே ஸ்லோகேன இரண்டு ஸ்லோகங்கள் உதாஹரந்தி பாடினார் பா யார் நு பிறகு தத் அந்த கர்ம செயல் ராஜருஷே ராஜரிஷி நாபி அணு பின்பற்றி ஆசரே நிறைவேற்றக்கூடும் புமான் ஒரு மனிதன் அபத்யாம் மைந்தனாக அஹாத் சம்மதித்தார். யஷ்ய அவரது ஹரி முழுமுதற் கடவுள் சுத்தேன பக்தி தொண்டு செய்த தூயவர் கர்மனா செயல்களினால். மொழிபெயர்ப்பு. ஓ பரீட்சித்து மன்னரே, மகாராஜா நாபியினை புகழ்ந்து பழங்கால முனிவர்கள் இரண்டு ஸ்லோகங்களை பாடியுள்ளனர். அவற்றுள் ஒன்று, நாபி மன்னரது மன நிறைவினை யார் அடைய முடியும்? யாரே அவர் தம் செயல்களை செய்தக்கூடும். அவரது பக்தி தொண்டு காரணத்தினாலேயே முழு முதற் கடவுள் அவர் மைந்தனாக பிறக்க சம்மதித்தார். பொருளுரை. இஸ்லோகத்தில் உள்ள சுத்தேக கர்மனா என்னும் வார்த்தைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. பக்தி தொண்டில் செய்யப்படாத செயல்கள் ஜட இயற்கையின் முக்குணங்களினால் மாசடைகின்றன. பகவத்கீதை யஞ்ஞாத்தாத் கர்மயோ அந்யத்ர லோகோயம் கர்ம பந்தனக. பரமபுருஷ பகவானின் திருப்திக்காக செய்யப்படும் செயல்கள் தூய்மையுடையன என்பதோடு ஜட இயற்கையின் குணங்களினால் கரைபடிவதும் இல்லை. எல்லா செயல்களும்
தமோ ரஜோ மற்றும் சத்வ குணங்களினால் மாசடைகின்றன. புலன்களை திருப்திப்படுத்துவதற்கான எல்லா செயல்களும் அடைவனவேயாகும். மகாராஜா நாபி இது போன்ற மாசுகளை உடைய செயல்கள் எதையும் செய்யவில்லை. அவர் வேள்வி செய்த போது கூட தனது உன்னத செயல்களையே செய்தார். இதனைத் தொடர்ந்து அவர் பரமபுருஷ பகவானை மைந்தனாக அடைய பெற்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி வாசித்த பிறகு ஜெய மாதாஜி வாசிங்க. மாதாஜி பிரேமா மாதாஜி வாசிங்க. ஓகே ஃபைன். ब्रह्मण्यो अन्यकुतो नाभेर्विप्रमङ्गलपूजिताः यस्य पर्हिषि यज्ञेशं दर्शलामसुर्ओजस ब्रह्मण्योऽन्य कुतो नभेर्विभ्रा मङ्गलपूजिताः यस्य पर्हिषि यज्ञेशं தர்ஷலாமசுர் ஓஜசா. பிரம்மண்ய அந்தணர்களின் ஒரு பக்தன், அந்யக எவரேனும், சூதக எங்கிருக்கிறான், நாபே மகாராஜா நாபியை தவிர, விப்ராகா அந்தணர்கள், மங்கள பூஜிதாக நன்கு வழிபட்டு திருப்தியடைதல், யஸ்ய அவரது, பர்கிஷி வேள்விச்சாலையில், யக்ஞ ஈஷம் முழுமுதற் கடவுள், அவரே வேள்விகள் அனைத்தையும் அனுபவிப்பவர், தர்ஷ்யாம் ஆசுகு காட்டினார், ஓஜசா அவர்களது அந்தண ஆற்றலினால். மொழிபெயர்ப்பு பெருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். இரண்டாவது வழிபாடு இதுவாகும். மகாராஜா நாபியை விட அந்தணர்களை சிறப்பாக வழிபட்டோர் யாரே உளர்? தகுதி வாய்ந்த அந்தணர்கள் அவர்களுக்கு திருப்தி ஏற்படும் வண்ணம் அவர் வழிபட்ட காரணத்தினால் அந்தணர்கள் தமது ஆற்றலினால் மகாராஜா நாபிக்கு முழுமுதற் கடவுளான நாராயணரை தனிப்பட்ட முறையில் காட்டினார். பொருளுரை. வேள்விச்சாலையில் புரோகிதர்களை செயல்பட்டவர்கள் உண்மையில் சாதாரண அந்தணர்கள் அல்லர். அவர்கள் தமது வழிபாடுகளினால் முழுமுதற் கடவுளையே எழுந்தருளச் செய்யும் ஆற்றல் படைத்தவர்கள் ஆவர். அதனால்தான் மகாராஜா நாபியினால் முழுமுதற் கடவுளை நேருக்கு நேராக காண முடிந்தது. ஒருவன் வைணவன் இல்லாத பட்சத்தில் அவனால் முழுமுதற் கடவுளை தோன்றச் செய்ய முடியாது. வைணவர் அல்லாத பிறரின் அழைப்பினை பகவான் ஏற்றுக்கொள்வதும் இல்லை. இதனால்தான் பத்ம புராணத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஷட்கர்ம நிபுணோ விப்ர மந்திர தந்திர விசாரதக அவிஷ்ணவோ குரு நஸ்யாத் வைஷ்ணவக சிவ பசோ குருகு. தேவர்கள் அனைத்திலும் தேர்ந்த ஞானமுடைய கற்றறிந்த அறிஞனை அந்தணன் வைணவனாக இல்லாவிட்டாலும் அவன் ஆன்மீக குருவாவதற்கு தகுதியுடையவனாக மாட்டான். மாறாக இழிக்குலத்தில் பிறந்த ஒருவன் வைஷ்ணவனாக இருந்தான் என்றால் அவனால் ஆன்மீக குருவாக முடியும். இவ்வந்தணர்கள் தேவ மந்திரங்களை ஓதுவதில் மிக தேர்ந்தவர்கள் ஆவர். அவர்கள் வேத சடங்குகளை செய்வதில் தேர்ச்சியுடையோர் என்பதற்கும் மேலாக அவர்கள் வைணவர்களும் ஆவார். ஆதலினால் அவர்கள் தமது ஆன்மீக சக்தியினால் முழுமுதற் கடவுளை எழுந்தருளச் செய்வதோடு தங்கள் சீடரான மகாராஜா நாபி பகவானை நேருக்கு நேர் காணவும் செய்தனர். சீல விஸ்வநாத தாக்கூரார் ஒரு ஓஜசா என்னும் வார்த்தைக்கு பக்தி தொண்டின் ஆற்றலின் விளைவாக என்று பொருள் கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. அதஹ பகவான் ऋषभदेवः स्ववर्षं कर्मक्षेत्रम् अनुमन्यमानः प्रदर्शित गुरुकुलवाक्षो लब्धवरैवर गुरुवीर अनुज्ञादो गृहमेदिनां धर्मान् अनुशीशामानो जयन्त्याम् इन्द्रदत्यायाम् उभयलक्षणं समां नानायां नादाम् अभियुञ्जन्न आत्मजानाम् आत्मसमानानां
शतं जनयाम् आज आसः यस्य लक्ष्मी माताजी वासी ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. சேதுலட்சுமியா மாதாஜி, ஜெயலட்சுமி மாதாஜி? மாதாஜி ஜெய மகாலட்சுமி மாதாஜி சொன்னேன் மாதாஜி. அவங்க சரிம்மா. வாசிக்கிறது இல்ல, எனக்கு நீங்க சேதுலட்சுமி கேட்டுமா. சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம். பரவாயில்ல மாதாஜி. அவங்க வாசித்த பிறகு நீங்க வேணா வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெய ஜெய மகாலட்சுமி जय महालक्ष्मी माता जी. हरे कृष्ण. வாசிக்கல மாதாஜி, நீங்க हरे வாசிங்க. कृष्ण माताजी। वासी अतः भगवान् ऋषभदेवः स्ववर्षं कर्मक्षेत्रम् अनुमन्यमानः प्रदर्शित गुरुकुलवासो लप्तभैरवर् गुरुभिरडिज्ञातो गृहमेदीनां धर्मान् अनुक्षिचमानो जयन्त्यामिन्द्रदत्तायाम् उभयलक्षणं समाम्नायां नादाम् अभियुञ्जन् आत्मज्ञानदाम् ஆத்மசமானானாம் சதம் ஜனயாம் ஆசக. அதன் பின்னர் அவர் தந்தை சென்ற பிறகு உண்மையில் பகவான் முழுமுதற் கடவுள் ரிஷபதேவர் அவருக்குரிய வர்ஷம் அரசு, கர்மக்ஷேத்திரம் செயற்களம், அனுமன்யமான அப்படியே ஏற்றுக்கொண்டு, பிரதர்ஷித உதாரணமாக விளங்கினார், குருகுலம் செய்து, லப்த எய்தப்பற்று, வளர தட்சிணை, குருவி ஆன்மீக குருக்களினால், அனுஜ்ஞாத கட்டளைப்படி, கிரகமேதீனாம் இல்லறவாசிகளின் தர்மான் கடமைகள், அனுஷி சமான உதாரணத்தினால் கற்பித்து, ஜெயந்தியாயாம் அவர் மனைவி ஜெயந்தி, இந்திரதத்தாயாம் இந்திரனால் அருளப்பட்ட உபயலட்சணம் இருவிதமான கர்ம செயல்கள், சமாம் நயாம் நாதம் வேதங்களில் குறிப்பிட்டுள்ளபடி அபிஜன் செய்து, ஆத்ம ஞானாம் புதல்வர்கள், ஆத்ம சமானானாம் அவரை போன்றே, சதம் 100 ஜனயாம் ஆச பெற்றெடுத்தார். மொழிபெயர்ப்பு பொருளுரை எழுதியவர் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பெருப்பார். பிரபுபாதுக்கு ஜெய். பத்ரிகாசிரமத்திற்கு மகாராஜா நாபி புறப்பட்டு சென்ற பிறகு பகவான் ரிஷபதேவர் தனது நாடே தனது செயற்களம் என்று கண்டு கொண்டார். ஆகையினால் அவர்தான் ஆடவருள் முன்னோடியாக விளங்க வேண்டும் என்பதற்காகவும், இல்லறத்தார்க்குரிய கடமைகள் என்னவென்று உபதேசிப்பதற்காகவும் முதலில் தனது ஆன்மீக குருக்களின் கட்டளைப்படி பிரம்மச்சரியத்தினை மேற்கொண்டார். மாதாஜி கொஞ்சம் மேற்கொண்டார். அதற்காக அவர் ஆன்மீக குருவின் இருப்பிடமான குருகுலத்திற்கு சென்றார். அங்கே அவரது கல்வி பயிற்சி முடிவுற்ற பின்னர் அவர் தனது ஆன்மீக குருக்களுக்கு குரு தட்சணை அளித்துவிட்டு இல்லற வாழ்க்கையை மேற்கொண்டார். பின்னர் அவர் இந்திரனால் அளிக்கப்பட்ட ஜெயந்தி என்னும் பெண்ணை மனைவியாக ஏற்றுக்கொண்டு அவரிடம் 100 புதல்வர்களை பெற்றெடுத்தார். 100 புதல்வர்களும் அவரை போன்றே ஆற்றல் மிக்கவராக விளங்கினார்கள். ரிஷபதேவரும் ஜெயந்தியும் தங்கள் இல்லற வாழ்வினை மிகவும் சிறந்த முறையில் ஸ்ருதி மற்றும் ஸ்மிருதி சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள சமயச் சடங்குகளை நிறைவேற்றியபடி வாழ்ந்தனர். பொருளுரை. பரமபுருஷ பகவானின் மறுபிறப்பான ரிஷபதேவருக்கு உலகச் செயல்களில் ஈடுபட வேண்டும் என்னும் அவசியம் சிறிதும் இல்லை. கீதை பரித்ராணாய சாதுகுணாம் விநாசாய சதுஷ்கதாம் என்கிறது. ஓர் அவதாரத்தின் நோக்கம் பக்தர்களை காத்து பக்தர் அல்லாதரின் அசுர செயல்களை தடுத்து நிறுத்துவதே ஆகும். பகவான் பிறக்கும் போதே எந்த 2 செயல்களையும் செய்கிறார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உபதேசிக்க விரும்புவன் தனது வாழ்க்கையில் அவற்றை கடைபிடித்து எவ்வாறு செயல்களை செய்ய வேண்டும் என்று மக்களுக்கு கூறியிருக்கிறார். அபனி ஆசரிய பக்தி ஷிகாய் முச பாவே என்று தனது உபதேசத்தபடி தான் நடக்காமல் பிறருக்கு உபதேசிக்க முடியாது. ரிஷபதேவர் பரமபுருஷ பகவான் ஆதலினால் அவர் எல்லாம் அறிந்தவர் ஆவார். அத்தோடு பிறருக்கு ஒரு முன்னுதாரணமான அரசராக திகழ வேண்டும் என்பதற்காக அவர் குருகுலத்தில் இருந்து கல்வி கற்றார். ரிஷபதேவருக்கு குருகுலத்தில் இருந்து கற்றுக்கொள்வதற்கு எதுவும் இல்லை என்ற போதிலும் அவர் அங்கு சென்றார். ஏனென்றால் வேதம் அறிந்த முறையான ஆசிரியர்களிடமிருந்து எவ்வாறு கல்வி கற்பது என்பதை இதன் மூலம் அவர் மக்களுக்கு கற்பித்தார். பிறகு இல்லற வாழ்க்கையை மேற்கொண்டு ஸ்ருதி மற்றும் ஸ்மிருதி என்னும் வேத நெறிமுறைகளுக்கு ஏற்ப வாழ்ந்து வந்தார். தனது பக்தி ரசாமிரத சிந்துவில் 1.2.10 ஸ்ரீல ரூப கோஸ்வாமி ஸ்கந்த புராணத்திலிருந்து குறிப்பிடுகிறார். ஸ்ருதி ஸ்மிருதி புராணாதி பஞ்சராத்திர விதிம்பினா
ஜகாந்திகி ஹரே பக்திர் உத்பாதயைவ கல்பதே. ஸ்ருதி ஸ்மிருதி என்னும் வேத இலக்கியங்களில் பெறப்படும் உபதேசங்களை மனித சமுதாயம் பின்பற்ற வேண்டும். இதனை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதே பஞ்சராத்திரிக விதி முறைகளுக்கேற்ப முழுமுதற் கடவுளை வழிபடுவதாகும். ஒவ்வொரு மனிதனும் தனது ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற்றம் கண்டு இறுதியில் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைதல் வேண்டும். மகாராஜா ரிஷபதேவர் இவ்விதிகள் அனைத்தையும் தன் வாழ்க்கையில் கடுமையாக பின்பற்றினார். அவர் ஓர் முன்னுதாரண இல்லத்தாக தன் மைந்தர்களுக்கு கற்பித்தார். இவையெல்லாம் பூலோகத்தை அவர் எவ்வாறு ஆண்டார் என்பதற்கும் எவ்வாறு தன் அவதார நோக்கத்தினை நிறைவேற்றினார் என்பதற்கும் உரிய சில சான்றுகளாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்து சேதரேஷ் மாதாஜி, அதுக்கு அடுத்து கிருஷ்ணமூர்த்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஃபைன். येषां खलु महायोगी परदो ज्येष्ठः श्रेष्ठ गुण आशोत् येनेधं वयसं भारतमिति व्यधिपदिष्यन्ति. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. प्रणाम माताजी. येषां खलु महाभोगी भारत ज्येष्ठः श्रेष्ठ गुण आशुत् येनेतं वशयं भारतम् इति यपदिष्यन्ति. ஏஷாம் அவரது கலு உண்மையில் மகாயோகி பகவானின் உயர்ந்த பக்தர், பரதக பரதன், சேஷ்டக மூத்தவர், சிரேஷ்ட குணக நற்குணம் நிரம்பியவர், ஆசீத் இருந்தார், ஏன அவரால், இதம் இந்த வருஷம் பூலோகம் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. பாரதம் இது இவ்வாறு யபதிஷ்யந்தி மக்கள் அழைக்கின்றன. மொழிபெயர்ப்பு. ரிஷபதேவரின் 100 புதல்வர்களில் மூத்தவர் பரதன் என்று அழைக்கப்பட்டார். நற்குணங்கள் அனைத்தும் நிரம்பிய அவர் சிறந்த பக்தர். அவரது சிறப்பின் காரணமாகவே இப்பூமி பாரத வருஷம் எனப்படுகின்றது. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். இப்பூமி புண்ணிய பூமி என்றும் கூட அழைக்கப்படுகிறது. தற்சமயம் பாரதம் ஒரு சிறு நிலப்பகுதியாக இமயமலையில் இருந்து கன்னியாகுமரி வரை இருக்கிறது. சில நேரங்களில் இத்தீபகற்பம் புண்ணிய பூமி என்றும் அழைக்கப்படுகின்றது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இப்பகுதியிலுள்ள மக்களுக்கு சிறந்த முக்கியத்துவம் அளிக்கின்றார். பாரத பூஜிதே கைல மனுஷ்ய ஜன்மயாரா ஜன்ம சார்த்தக கரிகரப்பர உபகார. இந்தியாவில் பாரத வருஷத்தில் மனிதனாக பிறப்பெடுத்திருக்கும் ஒருவன் தன் வாழ்வினை வெற்றிகரமாக்கி கொள்வதோடு அனைத்து மக்களின் நன்மைக்காகவும் உழைக்க வேண்டும். சைத்தன்ய ஆதி 9.41. இச்சிறிய நிலப்பகுதியில் வாழ்பவர்கள் பேறு பெற்றவர்களே. அவர்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை ஏற்றுக்கொண்டு பாரத பூமிக்கு வெளியே சென்று இவ்வுலகம் முழுதிலும் நன்மைக்காக இக்கோட்பாட்டினை உபதேசிப்பதின் மூலம் தம்மை தூய்மை செய்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் கிருஷ்ணமூர்த்தி பிரபு. தம் அனுகுஷாவர்த்த இவால்சோ பிரம்மாவர்த்தோ மலயः கேதுர் பத்ரசேன இந்திரஸ்வரூப் விதர்ப்பः கீகடி இதி நவதி பிரதானாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. தம் அனு குஷாவர்த்த இவால்தோ பிரம்மாவர்த்தோ மலயः கேதுர் பத்ரசேன இந்திரஸ் விதர்ப்பः ஈடி இதி நபதி பிரதானஹ. தம் அவரை, அனு பின்பற்றி, குஷாவர்த்தன் இலாவர்த்தன் பிரம்மாவர்த்தன் மலையன் கேது பத்ரேசன் இந்திரஸ்பிருக் விதர்ப்பன் கீகடன். இது இவ்வாறு நவதி 90 பிரதான மூத்தவர்கள். மொழிபெயர்ப்பு. பரதனுக்கு பின்னால்
கொஞ்சம் பரதனுக்கு பின்னால் 99 புதல்வர்கள் இருந்தனர். அவர்களுள் மூத்தவர்கள் குஷாவர்த்தன், இலாவர்த்தன், பிரம்மதேவன், மலயன், கேது, பத்ரசேனன், இந்திர, விதர்ப்பன், கீடகன் என்போர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு படிங்க. கொஞ்சம் முன்னாடி பண்ண மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு தான் படிச்சேன். பரதனுக்கு பின்னால் 99 புதல்வர்கள் இருந்தனர். அவர்களுள் முதல்வர்கள் படிச்சேன். பொருளுரை. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. यस्यः पाण्डवेय श्लोका विदाहरन्ति कोदुदत्कर्म राजर्षेत् नाभेरन्ब आशरेत् पुमान् अभ्यत्यदाम् अगात्यस्य हासुत्तेन कर्मणा. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளறைவை ஸ்ரீலா பிரபுபாத் கி ஜெய். ஓ பரிஷித் மன்னரே, மகாராஜா நாபியினை புகழ்ந்து பழங்கால முனிவர்கள் 2 ஸ்லோகங்களை பாடியுள்ளனர். அவற்றில் ஒன்று, நாபி மன்னரது மன நிறைவினை யாரே அடைய முடியும், யாரே அவர் தம் செயல்களை செய்யதற்கூடும். அவரது பக்தி தொண்டு காரணத்தினாலே முழுமுதற் கடவுள் அவர் மைந்தனாக பிறக்க சம்மதித்தார். ஸோ ஒன்று இந்த இடத்துல அங்கே நம்ம அந்த யக்னத்தை செய்யறதுக்கான, அதாவது அந்த சங்கல்பத்துல உட்காரக்கூடிய நபருடைய பக்தியும் முக்கியம்தான், அந்த யக்னத்தை வளர்க்கக்கூடிய நபருடைய பக்தியும் முக்கியம். இரண்டுமே இல்லையா? அதாவது ஸ்ரவணம் கீர்த்தனம் 2 பேருடைய பக்தியுமே உன்னதமானால் மட்டும்தான் அந்த இடத்துல பகவானுடைய கிருபை கிடைக்க பெறும். எப்படி நம்ம எல்லாருமே இந்த இடத்துல குழுமி இருக்கோம் இல்லையா? இந்த எழுத்துக்கள்ல நாம கண்டிப்பா இறைவனை தரிசனம் பெற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மனதுல நம்ம பகவான் மீது பக்தியை நம்ம எடுத்துக்கணும். வாசிக்க பகவானுடைய, அதாவது அவருடைய நிலையை, அவருடைய ஆற்றலையும் அவருடைய இயல்புகளையுமே நாம மனசுல எடுத்துட்டு வர்றதுக்கான அந்த பாக்கியத்தை பகவான்கிட்ட கேட்டு பெறணும். அந்த கருணையை நாம் யாசித்து பெறணும். ரொம்ப முக்கியமான இது ஆக்சுவலி. அப்பதான் பக்தியினுடைய பாவத்தையே நம்மளால உணர முடியும். நானும் ஏதோ சொல்றேன்ட்டு நானும் சொல்லக்கூடாது, நீங்களும் ஏதோ கேட்கிறேன்னு சொல்லிட்டு இதை கேட்டுக்கவும் கூடாது. அப்ப அதனுடைய பலஸ்ருதி கண்டிப்பாக ஏற்படாது. ஏன்னா அங்கே சம்பந்தமே இல்லாமல் போயிருக்கும் இல்லையா? இப்ப நானும் ஏதோ மெனக்கெட்டு ஏதோ சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த வியாசாசனத்துக்கு மதிப்பு கொடுக்காம ஏதோ ஒண்ணு படிச்சு எதையோ ஒண்ணு சொல்லிட்டு போயிட்டே இருந்தேன்னா தட் இஸ் நாட் த சேவா. அதே மாதிரி நீங்க எல்லாருமே இந்த இடத்துல குழுமி இருக்கீங்க. ஸோ அந்த எழுத்துக்கள் என்னெல்லாம் நமக்கு அந்த எழுத்துக்கள் வடிவத்துல நாம் இறைவனை காண்பதற்கு நாம கண்டிப்பா நம்ம மனசை பக்குவப்படுத்தணும். அது ரொம்ப முக்கியம். அப்பதான் கேட்பதனுடைய பலனுமே நமக்கு கிடைக்க பெறும். கேட்பதனுடைய பலன் என்ன? நாம தூய்மை அடையிறது. அதுதான் நாம தூய்மை அடையும் பொழுது நமக்கு அந்த தெய்வீக நிலையில முன்னேற்றம் கிடைக்கும். சோ தூய்மை அடைவது என்னன்னா மனதாலும் உள்ளத்தாலும் வார்த்தைகளாலுமே இல்லையா? எதனாலுமே நாம அதாவது நம்முடைய பரிசுத்தப்படுத்துவது இல்லையா? நம்மள நாம தூய்மைப்படுத்திக் கொள்வது. சோ இந்த நிலையில பார்க்கும் பொழுது நாபி மன்னர் ஒரு சிறந்த பக்தர் என்பதையுமே எடுத்துரைக்கப்படுகிறது. மேலும் அந்த யக்னத்தை வளர்த்து அந்த பிராமணர்களுமே சாதாரண பிராமணர்கள் கிடையாது. அவர்கள் ஒரு வைஷ்ணவர்கள். வைஷ்ணவர்களுடைய அழைப்பு இல்லாம பகவான் அங்கே தோன்ற மாட்டார். சோ வெறுமனே பிராமணர்கள் அழைத்தாலும் பகவான் வரமாட்டார். அங்கே பிராமணர்களிடத்துல பக்தி கொண்டு, பக்தி இருக்கிறவங்க தான் வைஷ்ணவம் ஆக முடியும் இல்லையா? சோ நமக்கு வெவ்வேறு நிலைகளை பற்றி நம்ம படிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் த்விஜா இல்லையா?
இரு பிறப்பு எய்தியவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, அவர்கள் வந்து இந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாமே அக்வயர் பண்றது இல்லையா. அடுத்து வந்து பிராமணிக்கல்ல என்னென்ன இருக்கோ அது எல்லா இயல்புகளையுமே அவர்கள் வந்து பயிற்சி செய்யறதல், குருகுலத்துல சேர்ந்து மேலும் வேதங்கள்ல வந்து விற்பனராகிறது, அவங்களுக்கு தான் விப்ரா அப்படின்னு சொல்லப்படுவது இல்லையா. வெறுமனே விப்ராவா இருந்தா அவங்களால வந்து வேத உச்சாடனங்கள்ல மட்டும்தான் அவங்களால புலமை பெற முடியும் இல்லையா. ஆனா அதையே வந்து அவர்கள் வந்து அடுத்தவர்களுக்காக செயல்படுத்தும் பொழுது அவர்கள் பிராமணர்கள் ஆகிறார்கள். அங்கே பிராமணர்களா இருக்கும் பொழுது அவங்க இறைவனோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த வேத உச்சாடனங்களை அவர்கள் ஆற்றும் பொழுது அவர்கள் வைஷ்ணவர்கள் ஆகிறார்கள். இந்த 4 நிலைகளை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். சோ ஒரு வைஷ்ணவா இத்தனை குவாலிட்டிஸுமே உள்ளடக்கி இருக்கிறார் இல்லையா. ஆனா ஒரு பிராமணருக்கு வந்து வைஷ்ணவ குவாலிட்டி கண்டிப்பா கிடையாது அப்படிங்கிறதுமே நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ த குவாலிஃபிகேஷன் ஆஃப் போத் த ரிசீவர் அண்ட், அதாவது யார் ஒருத்தருக்கு கொடுக்குறாங்களோ யார் ஒருத்தர் அதை வாங்கிக்கிறாங்களோ இவங்க 2 பேருக்குமே குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஏன்னா இவர் கொடுக்கறதுடைய மகிமையை வந்து பெறுபவருக்கு இருக்கணும், பெறுபவருக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த உன்னத அறிவு வந்து கொடுப்பவர்களுடைய என்ன கொடுக்குறாங்கன்றத வந்து புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் இருக்கணும் இல்லையா. இங்கே பகவானுடைய பக்தியை தான் வந்து எடுத்துரைக்கப்படுகிறது இல்லையா. ஸோ பகவானுடைய புகழாரங்கள், அவருடைய ஆற்றல்கள், இது எல்லாமே தான் அந்த பாடல்களாக வந்து பகவானை வந்து சேவிக்கிறாங்க. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அதை புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டியும், மோர் தென் புரிஞ்சுக்கிறத விட அதை வந்து நம்ம காதார நம்ம கேட்கக்கூடிய அந்த மனோபாவம், சமர்ப்பணம், இது கண்டிப்பா இருக்கணும். புரிதல் என்பது பகவான் நமக்கு கொடுப்பார் இல்லையா. நம்ம எந்த அளவுக்கு சமர்ப்பணத்தை பண்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து கேட்கக்கூடிய கெப்பாசிட்டியுமே பகவான் கொடுப்பார். நமக்கு அந்த இடத்துல சமர்ப்பணம் இல்லைன்னா கண்டிப்பா அது வந்து கேட்கக்கூடிய கெப்பாசிட்டிஸ் வந்து இருக்காது. ஸோ அதனால வந்து சமர்ப்பணம் என்பது மிக மிக முக்கியமானது. இங்க நாபி மன்னருடைய அவருடைய இயல்பை பற்றி எடுத்துரைக்கிறாங்க இல்லையா. மன நிறைவினை கண்டிப்பாக அவர் அதாவது அவர் வந்து பக்தியில வந்து நிறைவடைந்து அவருக்கு வந்து ஒரு குழந்தை இல்லை என்னும் பொழுது, குழந்தை வந்து பகவானுடைய அம்சமாகவே பிறக்கணும் அப்படிங்கிற, அதாவது ஒரு நல்ல குழந்தையை ஈன்றெடுக்கணும் அப்படின்ற ஒரு பக்திமான் அவர். சோ அதனால அந்த ஒரு நிலையில இருந்தப்போ பிராமணர்கள் என்ன பண்றாங்க, இன்னும் ஒரு படி மேலா போய் பகவானே அவர்களுக்கு வந்து மகனாக பிறக்கணும்ன்ற அந்த ஒரு யக்னத்துல வந்து அவர்களுடைய வேண்டுதலை வந்து பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கிறார்கள். சோ அங்கே த ஹையர் குவாலிட்டி ஆஃப் த அந்த பிராமணர்களுடையதுமே நமக்கு தெரியறது. அங்கே அந்த சங்கல்பத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த நபருடைய நல்ல ஒரு குணாதிசயமே நாம் இந்த இடத்துல காண்கின்றோம் இல்லையா. சோ பக்தி என்பது எப்படி வரும்ன்றத நம்ம இதன் மூலியமா தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நமக்கு வாழ்க்கையில படிப்பினை. சோ நாம எந்த மாதிரி பக்தி செலுத்தணும், எப்படிப்பட்ட பக்குவத்துல நம்ம பக்தி எடுத்துட்டு போகணும் இல்லையா. இதெல்லாம் உணர்ந்தறிந்து செய்ய வேண்டும். பக்தி ஒரு ஆரம்ப கட்டத்துல நம்ம கண்டிப்பா புரியாது. நம்ம இன்னும் ஆரம்ப கட்டத்துல கிடையாது இல்லையா. எத்தனையோ வாட்டி கேட்டு கேட்டு நம்ம மனசுல இதெல்லாம் பதிஞ்சு வச்சிருக்கோம். அதனால நம்முடைய பக்தியை வந்து ஒவ்வொரு நாளுமே நாம வந்து முன்னேற்ற பாதையில் எடுத்துட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். யாரோ அவர் தம் செயல்களை செய்தற்படும், அவரை மாதிரி செயல்கள் யாரால செய்ய முடியும் இல்லையா. அவரது பக்தி தொண்டு காரணத்தாலே முழுமுதற் கடவுள் அவருக்கு மைந்தனாக பிறக்க சம்மதித்தார். பகவானே அந்த வரத்தை வந்து அந்த இடத்துல கொடுத்தாச்சு. இச்லோகத்தில் உள்ள சுத்கேத கர்மனா என்னும் வார்த்தைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் வந்து எடுத்துரைக்கிறார். பக்தி தொண்டில் செய்யப்படாத செயல்கள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் மாசடைகின்றன அப்படின்னா, யஜ்ஞார்த்த கர்மயும் அந்யத்ர லோகோ எம் கர்ம வந்தனக இல்லையா. சோ அந்த ஸ்லோகம் என்னதான் சொல்றது அப்படிங்கிறதுமே ஒரு வாட்டி பார்க்கலாம். ஓகே, ஒரு நிமிஷம். அதாவது எந்த ஒரு செயலுமே செயல்படுத்தும் போது எங்க எடுத்துட்டார் ப்ரௌசரை எடுத்து போட்டு தயாராயிட்டாரப்பா. யஜ்ஞார்த்த கர்மணோ chapter 3. இல்லையா.
ஸோ யஜ்ஞார்த்த கர்மனோ அந்யத்ர லோகோஹயம் கர்ம பந்தனக தத் அர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சர. அதாவது நம்ம ஆற்றக்கூடிய அந்த கடமை இல்லையா, அதாவது அந்த நம்ம என்ன செயல் செய்தாலும் அதை வந்து விஷ்ணுவுக்காக ஆற்றுகின்றோம். அதாவது அதாவது சாக்ரிஃபைஸ் அப்படின்னா யக்னம் இல்லையா, அந்த யக்னத்திற்கு வந்து விஷ்ணுவிற்கான யக்னங்களாக நாம் அதை சமர்ப்பிக்கணும். இல்லை என்றால் அந்த செயலினுடைய விளைவுகள் வந்து நம்மளை வந்து இந்த பௌதிக உலகத்துல வந்து பந்தப்படுத்திவிடும். ஸோ அதனால நீ உனக்கு இது வந்து அர்ஜுனருக்கு சொல்றார். இது அர்ஜுனருக்கு மாத்திரம் கிடையாது, நமக்கும் சேர்த்துதான். நாம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே வந்து அதாவது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளும் அதை வந்து இறைவனுடைய திருப்திக்காக ஆற்ற வேண்டும். இவ்வாறு ஆற்றும் பொழுது நாம கர்ம பந்தனத்திலிருந்து விடுதலை அடைகின்றோம். அதை தான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஓகே, அதனால நம்ம வந்து அவ்வாறு செய்யவில்லை என்றால் அந்த ஜட இயற்கை குணங்களால் மாசடைகிறது. ஏன்னா அப்ப நம்முடைய சுயபுலன் திருப்திக்காக செயல்படுவோம். ஏதோ ஒரு இடத்துல தான் நம்மளால இருக்க முடியும். ஒண்ணு நம்முடைய சொந்த லாபத்திற்காக எண்ணிக்கொண்டு நம்ம மனசை வந்து அவ்வாறே அந்த செயலில் ஈடுபடுறது. இல்லை இந்த மனது வந்து எஸ் நான் வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து இறைவனுடைய கிருபையால இந்த வந்திருக்கேன் இல்லையா, நான் என்ன கர்மங்கள் செய்தனோ தெரியாது, அதனை வந்து நான் வந்து கிளியர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த என்ட்ரியே ஆயிருக்கேன். இது வந்து தற்காலிகமான உலகம்தான், நான் வந்திருக்கிறதுமே வந்து தற்காலிகமான ஒரு விசிட் தான். ஸோ மீண்டும் இந்த இடத்துல மினிமம் லெவல் வராம இருக்கிறதுக்கான மார்க்கம் என்ன அப்படிங்கிறத வந்து நான் தேடிக்கணும் இல்லையா. அப்போ நான் ஆற்றக்கூடிய ஒவ்வொரு கடமையுமே இறைவன் எனக்குன்னு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமையாக ஏற்று நான் அதை வந்து அந்த கர்மத்தை நான் வந்து செய்கின்றேன் இல்லையா. அந்த கர்மம் வந்து பலன் எதுவாக இருந்தாலும் அனைத்துமே வந்து இறைவனுடைய அருளாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நான் வரவழைச்சுக்கணும் இல்லையா. அப்போ நான் அந்த கர்மத்தை நான் செய்வது மட்டும்தான் நான், மற்றபடி அதனுடைய பலன்கள் எதுவாயினுமே வந்து எனக்கானதல்ல, எல்லாம் இறைவனுடைய ஆசீர்வாதங்கள் அப்படின்னு மனசை நாம பக்குவப்படுத்தி கொண்டு ஆற்றும் பொழுது அதனால் வரக்கூடிய விளைவுகள் எதுவாயினுமே நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துல இருப்போம். அப்ப நம்ம கர்ம பந்தனத்திலிருந்து நாம விடுதலை அடைவோம். ஆனால் அதுவே அதே கர்மத்தை எனக்கு இந்த சுய லாபம் கொண்டு எனக்கு இவ்வளவு வந்தே ஆகணும் அப்படின்னு நினைச்சுட்டு நான் வந்து செய்தேன்னா அப்ப அந்த கர்மத்தோடு இணைந்து இருக்கக்கூடிய பலன்கள் அனைத்தையுமே நான் வந்து அனுபவிக்க வேண்டும். அதுதான் அந்த அனுபவிக்கிறது என்பது நன்மையும் இருக்கலாம் தீமையும் இருக்கலாம், அதுதான் களங்கம் என்பது. சோ அங்கே ஆசை என்பது காமம் எனக்கூடிய அந்த 6 விதமான காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மக்ஷரம் அதுல சொல்றோம் இல்லையா, அந்த காமம் என்பது இருக்கிறது. அதாவது கட்டுப்படுத்த முடியாத காமம், அதுதான் வந்து அந்த ஆசைகள். அதனுடைய விளைவாகத்தான் நான் இந்த செயலை செய்யறோம் போது அந்த விளைவுகள் நன்மையா இருந்தா ஓகே, நல்ல பலனா அனுபவிக்க போறோம். ஆனா அவுட்கம் எப்படி இருக்கும்னு தெரியாது இல்லையா, அதனுடைய வெளிப்பாடு என்னன்னு நம்மளால முதல்ல அதாவது சொல்லவே முடியாது. அதனால அதனுடைய தீமை எதுவா இருந்தாலும் அந்த பாவத்தையும் சேர்த்து நாம் அனுபவிக்க வேண்டும். அதுதான் முக்குணங்களால் மாசடைகின்றது. இந்த எனக்கு வேண்டும் அப்படிங்கிற ஆசை எதனால வருது, ரஜோகுணத்தினுடைய விளைவால வருது. ஓகே, அததான் இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்கணும். பரமபுருஷ பகவானின் திருப்திக்காக செய்யப்படும் செயல்கள் தூய்மையுடையன என்பதோடு ஜட இயற்கை குணங்களால் கரைப்படுவதே கிடையாது. ஏனென்றால் நம்ம மனசே வந்து அது நமக்காகனது அப்படின்னு நினைச்சுன்னு நம்ம செய்யாத பொழுது இறைவனுக்கானது என்று ஆற்றப்படும் பொழுது அங்கே எந்த ஒரு பந்தமுமே இருக்கிறது இல்ல. அந்த எல்லாமே வந்து இறைவனுடைய திருவடிகள்ல சமர்ப்பிக்கிறது. அப்போ நம்ம இந்த உலகத்துல நம்ம ஆற்றக்கூடிய கர்மங்கள் வந்து பக்குவம் பெறுகிறது, தவறுகள் செய்யாமல் இருப்பது போலவும், அடுத்து வந்து யாருக்குமே வந்து தீங்கிழைக்காத ஒரு மனோபாவம், இதெல்லாமே நமக்கு ஆட்டோமேட்டிக்லி வந்து கல்டிவேட் ஆகும். எப்போ நாம் இறைவனுக்கென்று ஆற்றுகின்றோமோ அதில் நாம பக்குவப்படுகின்றோம். எப்ப நமக்கென்று ஆற்றுகின்றோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நம்ம இன்னும் வந்து கலங்கங்களை வந்து அதிகமாக நம்ம சுமக்கக்கூடிய நிலையில நம்மள நாம எடுத்துட்டு போயிடுவோம். சோ இறைவனுக்கு என்று ஆற்றப்படும் பொழுது கரைப்படிவது கிடையாது, நமக்குன்னு ஆற்றப்படும் பொழுது அதனுடைய விளைவுகளை நாம சந்திக்க வேண்டும், அதுதான் கரை. ஓகே, சோ எல்லா செயல்களிலும் தமோ ரஜோ மற்றும் சத்துவ குணங்களினால் மாசடைகின்றன. புலன்களை திருப்திப்படுத்துவதற்கான எல்லா செயல்களும் மாசு அடைவனவே ஆகும். எப்ப நம்முடைய சொந்த லாபத்திற்காக நாம எண்ணிக்கொண்டு ஆற்றுகின்றோமோ அது வந்து மாசுடையதுதான்.
அது எப்படின்னா இருக்கட்டும், நன்மையும் தீமையும் இரண்டும் கலந்துதான் வாழ்க்கை இல்லையா? அதனால நன்மையா இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு நாம மீண்டும் பிறக்கணும், தீமையா இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கும் நாம மீண்டும் பிறக்கணும். அப்படின்னா மீண்டும் மீண்டும் இந்த ஜட உலகத்துல நாம கட்டுண்ட நிலையிலே இருக்கிறதுக்கான அந்த மார்க்கத்தை மட்டும்தான் நாம தேடிட்டு இருக்கோம். மகாராஜா நாபி இது போன்ற மாசுடைய செயல்கள் எதையும் செய்யவில்லை. அப்படின்னா அவர் அனைத்து கர்மங்களையுமே இறைவனுக்காக ஆற்றியிருக்கிறார் அப்படிங்கிறது இந்த பதத்தினுடைய இதுல இருந்து நாம புரிஞ்சுக்கிறோம். மேலும் அவரது வேள்வி செய்த போது கூட தனது உன்னத செயல்களையே செய்தார். இதனைத் தொடர்ந்து அவர் பரமபுருஷ பகவானை மைந்தனாக அடைய பெற்றார். அவரை மகன் வேண்டும் என்று வேண்டினாரே ஒழிய அது இறைவன் சித்தம் எதுவோ அதை பெறணுன்ற அந்த ஒரு நோக்கத்தை கொண்டு அவர் செய்தார் என்று இந்த பதத்திலிருந்து நாம புரிஞ்சுக்கணும். பிரம்மண்யோ அந்ய குதோ நாபேர் விப்ரமங்கல பூஜிதாக யஷ்ய பர்ஷிஷி யக்ஞேஷம் தர்ஷலாம் அசூர் ஓஜசா. சோ இரண்டாவது வழிபாடு இது. முதல் வழிபாடு எதையும் எதிர்பார்க்காம குழந்தை வரம் வேண்டும். ஆனா எதற்கென்று இப்போ பின்னாடி படிப்பீங்க, முன்னாடி கூட நம்ம படிச்சிருக்கோம். அதாவது தன்னுடைய மூதாதையர்களையும் தனக்கும் பித்ருபண்டம் வைக்கணும்ன்றதுக்காக அதாவது பிள்ளை வரம் வேண்டும் என்று வேண்டுபவர்கள் உண்டு. ஓகே, சோ அப்படியெல்லாம் உண்டு. ஏதோ ஒரு காரணத்திற்காக செய்யப்படுவோம். பின்னாடி நம்ம ஐ திங்க் 6th கேண்டோல வர்றது சித்திரகேது மன்னர் தன்னுடைய மூதாதையர்களுக்கும் மற்றும் தன்னுடைய தனக்குமே பிற்காலத்துல இந்த பிண்டங்கள் வைக்கிறதுக்கு சேம் ஐ திங்க் முன்னாடி கூட படிச்சோம்ல. இப்போ நம்ம யாருக்காக படிச்சோம், ஐ திங்க் 4th கேண்டோல கூட படிச்சோம். ஐ டோன்ட் நோ யாரு, பிரச்சேதாசா, எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ உங்களுக்கு யாருக்காவது ஞாபகம் இருந்தா பாருங்க. ஸோ ஒப்லேஷன்ஸ் சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம பித்ரு பிண்டங்கள் வைக்கிறது. ஸோ அதுக்காக எனக்கு வாரிசு வேண்டும். அதாவது இல்லைன்னா நான் நரகத்துல போய் உழல்ல, எனக்கு ஒரு நீரு தண்ணி கொடுக்கறதுக்கு கூட ஒரு வாரிசு இல்லையே அப்படின்னு நினைப்போம் இல்லையா? உண்மையிலே பக்தனாக இருக்கிறவனுக்கு அந்த மாதிரியான இக்கட்டு எதுவுமே வராது. ஆக்சுவலி பக்தனாக இருப்பவன் இறைவனுடைய திருவடிகளை சேர்வதற்கான மார்க்கத்தை பகவானை கொடுப்பார். ஆனால் அப்படி மோட்சம் அடைகிறவங்களுக்கு அந்த நரக வாழ்வு என்பது கிடையாது. எப்ப நம்ம சுயநலம் கொண்டு ஆற்றுகின்றோமோ அப்ப ஆட்டோமேட்டிக்கலி அதனுடைய பந்தத்தை அனுபவிக்கிறதுக்கு நாம இங்க வரணும் இல்லையா? சோ இல்லைன்னா நம்ம செய்த பாவங்களுக்கு நரகத்துக்கு போகணும். அப்பதான் நம்ம அந்த நீரு தண்ணியை எதிர்பார்க்கணும். ஆனா ஒருத்தர் அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் தன்னுடைய செயல்களை அமைத்து கொண்டால் அவர்களுக்கு வாரிசு இருந்தாலும் அவர்கள் பிண்டம் வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படின்னா அதை எதிர்பார்க்கக்கூடிய நிலையில அவங்க இருக்கவே மாட்டாங்க. ஆனா இவர்கள் வாரிசுகள் செய்ய வேண்டியது செய்வாங்க. ஓகே, உண்மையிலேயே அந்த ஆத்மா விடுதலை அடைந்த ஆத்மாவாகி இறைவனிடத்துல போய் சேர்ந்திருக்கும். அதனால அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு நம்ம இந்த தர்ப்பணங்கள் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா நமக்கு தெரியாதே நம்முடைய மூதாதையர்கள் பகவானுடைய திருவடிகளை சேர்ந்தாங்களா, இல்ல நாம இன்னும் அவர்கள் அதாவது நரகத்துல போய் உழண்டிருக்காங்களா, சொர்க்கத்துக்கு போயிருக்காங்களா, எந்த டெஸ்டினேஷன் நமக்கு தெரியாது இல்லையா? அதனாலதான் பை டிஃபால்ட்டா எல்லாருக்குமே சேர்த்து நாம செய்ய வேண்டிய ஒரு இதுக்கு நாம இருக்கோம். அதனால செய்ய வேண்டியவங்க கடமை செய்யணும். ஆனா ஏற்பவர்கள் நிலை ஏற்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஓகே, இப்ப இந்த பிண்டத்தை வச்சா அவங்களுக்கு போகணும்னா அவங்க ஒன்று சொர்க்கம் நரகம் வேற ஏதோ இந்த உலகத்திலேயே ஏதோ ஒரு உலகத்துல போய் மாட்டின்னு இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு அது. இல்லைன்னா அவங்களுக்கு அது தேவையே கிடையாது. அதனாலதான் பக்தனுக்கு இறைவன் அந்த பாதையை ஏற்படுத்தி கொடுத்துறார். அதாவது அப்படிப்பட்ட இதெல்லாமே அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு நிலை. அல்டிமேட்லி அந்த நரக உலகத்துல இருந்து அவங்க அந்த கஷ்டத்துல இருந்து வெளியே வரணும்னா இறைவனுடைய கிருபை கொண்டுதான் அவங்களால வர முடியும். அதனால்தான் அந்த ஸ்ராத்தம் எல்லாம் பண்ணும்பொழுது பகவானுக்கு போய் சேர்றது இல்லையா? பகவானுக்கு சேரும்போது அவரும் அதை ஸ்வீகரித்து அந்த பலன்களை நம்முடைய முன்னோர்களுக்கு வழங்குகிறார். அவர்களும் அந்த கஷ்டத்துல இருந்து நிவர்த்தியாகி வெளியில வர்றாங்க இல்லையா? சோ இந்த பித்ரு தோஷங்கள் அப்படின்னு இருக்கும் இல்லையா? இந்த பித்ரு தோஷங்கள் எல்லாம் எதுக்கு வருதுன்னாக்கா அந்த வம்சத்துல பிறந்தவங்க இந்த மாதிரி எள்ளு நீர் இதெல்லாம் அவங்களுக்கு மூதாதையர்களுக்கு வழங்காததுனாலதான் அந்த பித்ரோக்கள் அந்த நரக உலகத்துல உழண்டு கொண்டு அவர்களுடைய சாபத்தினுடைய விளைவுதான் நம்ம ஜாதகத்திலையுமே பாக்குறது அதாவது பித்ரு தோஷங்கள் எல்லாருக்குமே இருக்காது. சில பேருக்கு கண்டிப்பாக இருக்கும். நம்ம ஜாதகத்துல யாராவது பித்ரு தோஷம் சொல்லியிருந்தா அட்லீஸ்ட் நம்ம இந்த சனத்துல இருந்தாவது நாம நம்ம மூதாதையர்களுக்கு நாம பித்ரு பிண்டத்தை வைக்கணும் அப்படிங்கிறத எடுத்துட்டு செய்யணும். அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் அங்கே போய் மாட்டின்னு இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஓகே, அது நம்ம ஜாதகத்துல கண்டிப்பாக தெரியும். ஓகே, அந்தணர்கள் தமது ஆற்றலினால் மகாராஜா நாபிக்கு முழுமுதற் கடவுளான இது 2வது
மகாராஜா நாபியை விட அந்தணர்களை சிறப்பாக வழிபோட்டார். ஏன்னா அவங்களுக்கு நல்லவே எல்லாமே கொடுத்தார். அந்தணர்கள் வந்து நாம வந்து அவங்கள நாம ரட்சிக்கணும். அதாவது சத்திரியர்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்தணர்களை வந்து நல்ல விதத்துல வாழ வைக்கணும் இல்லையா? அப்பதான் அவங்களும் வந்து இந்த பிரபஞ்ச நன்மைக்காக அவர்கள் ஆற்றக்கூடிய கடமைகளை அவர்கள் செய்வார்கள். எப்பொழுது அந்தணர்களுக்கு ரட்சணை என்பது இல்லையோ, அப்புறம் சத்திரியர்களால் ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுமே வந்து இந்த உலக நன்மைக்கான எந்த செயலிலுமே அவங்களால ஈடுபட முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பரோபகாரம் வந்து கிடைக்கணும்னா அவங்களுக்கு தேவையான பேஸ் நீட்ஸை கொடுக்காதப்போ ஆட்டோமேட்டிக்கலி அவங்க எங்க இருந்து செய்ய முடியும் இல்லையா? ஸோ இந்த ஒத்துழைப்பு இல்லாததுனால தான் இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே வந்து மானிட்டரி பேஸ்ட் ஆயிடுச்சு இல்லையா? இல்லைன்னா அந்தணர்கள் வந்து கவர்மெண்டால ரட்சிக்கப்படப்பட்டு இருந்தா கண்டிப்பா அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து வந்திருக்காது. அவங்களுமே அதை வந்து அப்படியே எடுத்துட்டு போயிருப்பாங்க. ஸோ இப்ப ரீசெண்டா ஐ திங்க் இன் தமிழ்நாடு ஐ திங்க் தெர் இஸ் வந்து ஐ திங்க் ஜெயலலிதா அவங்க சீஃப் மினிஸ்டரா இருக்கும் பொழுதுதான் அதை வந்து அவங்களுக்கெல்லாம் சேலரி எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாமே அந்த தட்டுல விழுற 5 ரூபாய் 10 ரூபாய் காசு தான் அவங்களுடைய ஜீவனத்திற்கே அவங்க உபயோகப்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ அப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்ப என்னாச்சு, அவங்க வந்து வெளியில போயிட்டு பூஜைகள் எல்லாம் ஒத்துக்கிறது இல்லையா? இந்த மாதிரி அப்போ இங்க டெம்பிள்ல இருக்கக்கூடிய பூஜை புனஸ்காரங்களையுமே ஃபோக்கஸா பண்ண முடியறது இல்ல. ஸோ அந்த மாதிரி 2 விதமான நிலைகள் வந்து ஏற்படுகின்றது. இன்றைய வரைக்குமே அதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இல்லையா? ஸோ அவங்கள நாம ரட்சித்தாதான் அவங்க நம்மள எல்லாருமே ரட்சிக்க முடியும். இட்ஸ் எ மியூச்சுவல் பெனிஃபிட் இல்லையா? ஆனா அதனுடைய தாற்பயத்தையே புரியாம அவங்களுக்கு எதுவுமே நம்ம செய்யாம போனா அவங்களுடைய ஜீவனமே வந்து இப்படி இன்றைக்கு வந்து பிராமணர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் நிறையவே வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கான காரணம் கூட அதுதான் இல்லையா? ஸோ பேஸ் ரீசன் வந்து தெர் இஸ் நோ ப்ரொடெக்ஷன் இல்லையா? ஸோ 6வது காண்டமே வந்து ப்ரொடெக்ஷன், போஷணம் இல்லை, அதை பத்தி தான் படிக்க போறோம் நம்ம இல்லையா? ஸோ தகுதி வாய்ந்த அந்தணர்களை அவர்களுக்கு திருப்தி ஏற்படும் வண்ணம் அவர் வழிபட்ட காரணத்தினால் அந்தணர்கள் தமது அவர்களுமே மனசு திருப்தி கொண்டு இல்லையா அவங்களுடைய முழு ஆற்றலையுமே வெளிப்படுத்தி மகாராஜா நாபிக்கு முழுமுதற் கடவுளான நாராயணை தனிப்பட்ட முறையில் காட்டினர். ஏன்னா அவங்களுடைய மந்திரங்கள்ல வந்து அவ்வளவு தூய்மை இருந்தது. அவங்க ஆல்ரெடி அவங்க செல்ஃப் கண்டெயின், அவங்களுக்கு தேவையானதை மன்னர் நாபி பார்த்துட்டார். அதனால அவர்களுமே திருப்தி கொண்டு இனிமே இந்த உலகத்தில் அடைய வேண்டியது எதுவுமே இல்லை என்ற அந்த உணர்வு வரும்பொழுது அவர்களுடைய கடமையுமே அவர்கள் வந்து ஆனந்தம் கொண்டு ஆற்றினார்கள் அந்த இடத்துல. ஸோ வேள்வி சாலையில் புரோகிதர்களாக செயல்பட்டவர்கள் சாதாரண பிராமணர்கள், அவங்க வந்து வைஷ்ணவாஸ். அவர்கள் தமது வழிபாடினால் முழுமுதற் கடவுளையே வந்து அவர் வந்து தரிசனத்தை வந்து எழுந்தருள செய்யும் ஆற்றலை படைத்தவர்களானார். அதனால்தான் பகவான் அங்க வந்தார். அப்படின்னா அவங்க மனசு பூர்த்தியா அந்த உச்சாரணம் செய்ததாலதான் பகவான் வந்து அங்க வந்தார். யார் ஒருத்தர் மனசு பூர்த்தியா நம்ம செய்யறோமோ பகவான் அந்த இடத்துல கண்டிப்பா வந்து நிலை கொள்வார் என்பதற்கு இந்த பிராமணர்களுடைய செயல்முறையே நம்ம வந்து உதாரணமா பார்க்கலாம். அதனால்தான் மகாராஜா நாபியினால் முழுமுதற் கடவுளை நேருக்கு நேராக காண முடிந்தது. அவங்க மாத்திரம் காணல, எல்லாருக்குமே தரிசனத்தை கொடுத்தார் பகவான் இல்லையா? ஆன்றோர் ஒருத்தருடைய நல்ல ஒரு இதனால அத்தனை பேருக்குமே வந்து நற்பலன் கிடைச்சது போல அங்கே வேத உச்சாரணத்தில் வந்து தூய்மையான முறையில் செய்யப்பட்ட அந்த பிராமணர்கள் வந்து ஒரு வைஷ்ணவர்கள் இல்லையா? அவர்களால வந்து இறைவனுடைய தரிசனத்தை அனைவருமே பெற்றார்கள் என்று இந்த இடத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு வைணவனாக இல்லாத பட்சத்தில் அவனால் முழுமுதற் கடவுளை தோன்ற செய்யவே முடியாது. வைணவர் அல்லாத பிறரின் அழைப்பினை பகவான் ஏற்றுக்கொள்வதில்லையே அப்படின்னா அவரை காணக்கூடிய பக்குவம் அவங்களுக்கு தான் உண்டு இல்லையா? ஸோ அவங்களாலதான் அவரை தரிசனத்தை வந்து உணர முடியும். ஒரு கனிஷ்ட நிலையிலையோ இல்ல வந்து நாஸ்திக நிலையில இருக்கிறவங்களுக்கு வந்து இறைவனை வந்து நோக்கக்கூடிய அந்த புலன்கள் என்பது இருப்பதில்லை. இப்போ இந்த புலன்கள் எல்லாம் பக்குவம் அடைஞ்சாதான் நம்ம இறைவழி தரிசனத்தையே பெற முடியும் இல்லையா? இந்த புலன்கள் பக்குவம் அடையலைன்னா அதை உணரக்கூடிய நேர்ல இருந்து வந்தாக்க எங்கேயோ நம்ம விளம்பர கடத்துல இருந்து வந்துட்டாங்கன்னு தான் நினைப்பாங்க இல்லையா? சோ இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இறைவன் வந்து அதே மாதிரி தரிசனத்தை கொடுத்தாலும் இது உண்மையிலே இறைவன் தானா? சோ எங்கிருந்தோ வந்திருக்கார் போல இருக்கு, இவர் இறைவனா இல்ல நம்மள மாதிரி ஒரு நபரான்னு தான் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம் இல்லையா? அதுதான் கனிஷ்ட நிலையிலையும் அதற்கு கீழே இருக்கக்கூடிய நாத்திகத்தன்மையுடைய நிலை. சோ இறைவனாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லை. ஏன் நம்ம கிருஷ்ணரே கூட துவாபர யுகத்துல வந்தப்போ அதாவது துரியோதனாலையுமே சகுனியாலுமே அவரை வந்து ஒரு அதாவது ஒரு மாயன் என்றுதான் நினைச்சாங்களே ஒழிய அவர் முழுமுதற் கடவுளாக இருக்கும் என்ற அந்த ஞானமே அவர்களுக்கு இருக்கவில்லை இல்லையா? சோ அதனால்தான் பத்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஷட்கர்ம நிபுணேன விப்ரோ மந்திர தந்திர விசாரதக வைஷ்ணவோ குருர்னா ஷாயத்
வைஷ்ணவா பசோ குரு. அதாவது பிறப்பினால் மட்டுமே நாம் இருந்தா பத்தாது இல்லையா, நம்முடைய இயல்புகளாலுமே நம்ம அந்த வைஷ்ணவ குவாலிட்டிஸ் வந்து இருக்கணும். வேதங்கள் அனைத்திலும் தேர்ந்த ஞானமுடைய கற்றறிந்த அறிஞனை அந்தணன் வைணவனாக இல்லாவிட்டால், அப்படிப்பட்ட அந்தணன் வந்து ஒரு வைணவனாக இல்லாவிட்டால் அப்படின்னா இறைவனோட சம்பந்தம் கொள்ளாமல் இல்லையா, அவன் ஆன்மீக குரு ஆவதற்கு தகுதி உற மாட்டான். குவாலிஃபிகேஷன், a Vaishnava only can become a guru, a Brahmana cannot become guru. ஏன்னா பிராமணருக்கும் வைஷ்ணவருக்கும் என்ன வித்தியாசம், அங்கே வந்து உணர்ந்தறிந்த ஞானம் என்பது கிடையாது, ரியலைஸ்டு நாலேஜே இருக்காது. யாருக்கு? பிராமணருக்கு. பிராமணர் இது வந்து ஒரு கடமையாக எல்லாருக்கும் எடுத்துரைக்கக்கூடிய அந்த ஒரு செயல் தான் செய்துன்னு இருப்பார் இல்லையா. ஆனா அவரே வந்து உணர்ந்தறிந்து ஆற்றும் பொழுதுதான் அவர் வந்து யாரு? வைஷ்ணவர் ஆகின்றார். அதனால்தான் ஏ பிராமணா cannot be a வைஷ்ணவா, பட் ஏ வைஷ்ணவா இஸ் ஆல்ரெடி a பிராமணா. ஓகே, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். மாறாக இழிகுலத்தில் பிறந்திருந்தாலும் அவனுக்கு வந்து அந்த வைஷ்ணவ குவாலிட்டிஸ் இருந்தா அவனை நாம வந்து குருவாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா. சோ இவ்வந்தனர்கள் வேத மந்திரங்களை ஓதுவதில் மிக தேர்ந்தவர்களாவர். அது மட்டும் பத்தாது, அவர்கள் வேத சடங்குகளை செய்வதிலும் தேர்ச்சி உடையர் என்பதற்கும் மேலாக அவர்கள் வைஷ்ணவர்களும் ஆவார்கள். அப்படின்னா இறைவனோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி அவர்கள் நவவித பக்தியில வந்து, அதாவது சம்பந்தம் அபிதயா புரிந்ததால பலஸ்ருதியாக பகவானே அங்கு தோன்றினார் இல்லையா. ஆதலினால் அவர்கள் தமது ஆன்மீக சக்தியினால் முழுமுதற் கடவுளை எழுந்தருள செய்வதோடு தங்களது சீடரான மகாராஜா நாபி பகவான் நேருக்கு நேர் காணவும் செய்தனர். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் சொல்றார், ஓஜசா அப்படின்ற அந்த பதம் நிறைவு பெறுகிறது இல்லையா, அந்த வார்த்தைக்கு பக்தி தொண்டின் ஆற்றலின் விளைவாக. சோ அவர்கள் ஆற்றிய அந்த பக்தி தொண்டு இல்லையா, அதனுடைய விளைவாக பகவானே அந்த இடத்துல எழுந்தருளினார் என்பது நம்ம அழகா இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதஹ பகவான் ருஷபதேவஹ ஸ்வவர்ஷம் கர்மக்ஷேத்ரம் அனுன்மன்யமானஹ பிரதர்ஷித குருகுலவாட்சோ லப்தவரைவர் குருவேர் அனுஞாதோ கிரகமேதினாம் தர்மான் அனுஷீஷமானோ ஜெயந்த்யாம் இந்திரதத்யாம் உபலக்ஷணம் சமாம் நியாயம் நாதாம் அபியுஞ்சன்ன ஆத்மஜனாம் ஆத்மசமானானாம் சதம் ஜனயாம் ஆச. இப்போ பத்ரிகாசிரமத்திற்கு மகாராஜா நாபை புறப்பட்டு சென்ற பிறகு இல்லையா, பகவான் ரிஷபதேவர் தனது நாடே தனது செயற்களம் என்று கண்டு கொண்டார். ஸோ அதாவது அவர் செய்ய வேண்டிய செயல், அவருடைய அதாவது பொறுப்பு என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு அவர் வந்து அவருடைய மக்களை ரட்சிப்பதுதான் அவருடைய கடமை என்பதை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆகையினால் அவர் தம் ஆடவருள் முன்னோடியாக விளங்க வேண்டும் என்பது, அதாவது புருஷர்களில் முன்னோடியாக இருக்கணும். ஓகே, அப்படின்னா ஒரு நல்ல குவாலிட்டிஸோடு இருக்கிறவங்க தான் புருஷா, அதாவது தெய்வீக குணங்களை கொண்டவர்கள் தான் புருஷா. நாம இந்த உடலுக்கு நாம தான் புருஷன், அதுல எந்த மாற்றம் கிடையாது. ஆனா இறைவனுடைய அந்த தெய்வீக ஆற்றலை வந்து நாம வந்து அதாவது அந்த ஒரு பண்புகளை நாம மேற்கொள்ளும் பொழுது உத்தம புருஷராக மாறுகின்றோம் இல்லையா. அப்ப நம்ம ஆற்றக்கூடிய காரியங்கள் அனைத்துமே பக்குவம் பெறுகிறது, அது இந்த உலக நன்மைக்கானது இல்லையா. அப்படிங்கிற அந்த கோணத்துல இருந்து நோக்க வேண்டும். ஓகே, இல்லறத்தாருக்குரிய கடமைகள் என்னவென்று உபதேசிப்பதற்கு முதலில் தனது ஆன்மீக குருகளின் கட்டளையின்படி பிரம்மச்சரியத்தினை மேற்கொண்டார். அதன் பிறகு அவர் ஏன்னா அவர்களை வந்து பிராமணருடைய இதுல கஸ்டடியில தான் விட்டுட்டு போனார் இல்லையா. அதன் பிறகு அங்கே அவர் கல்வி பயிற்சி முடிவுற்ற பின்னர் அவர் தனது ஆன்மீக குருக்களுக்கு குரு தர்ஷனை அளித்துவிட்டு இல்லற வாழ்க்கையினை வந்து மேற்கொள்கிறார். பின்னர் அவர் இந்திரனால் அளிக்கப்பட்ட ஜெயந்தி என்னும் பெண்ணை வந்து மனைவியாக ஏற்றுக்கொண்டு அவளிடம் 100 புதல்வர்களை பெற்றெடுத்தார் இல்லையா. 100 பிள்ளைகள் அவருக்கு. 100 புதல்வர்களும் அவரை போன்றே ஆற்றல் மிக்கவர்களாக விளங்கினர் இல்லையா. சோ த டிவைன் குவாலிட்டி, அவரிடத்துல இருந்த அந்த தெய்வீக நிலை தன்னுடைய பிள்ளைகளுக்குமே வந்து சேர்ந்தது. அதனாலதான் டிஎன்ஏ எல்லாம் பாத்தீங்கன்னா, டிஎன்ஏ வச்ச ஒருத்தருடைய நிலையை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். எத்தனை வந்து ஏன் அந்த காலத்துல வந்து ஒரு நல்ல குடும்பத்துலதான் பெண் எடுக்கணும், நல்ல குடும்பத்துலதான் பொண்ணை கொடுக்கணும், இதெல்லாம் ஏன் நினைச்சாங்கன்னாக்கா அந்த அதாவது அந்த சாந்தமான சுபாவம் இல்லையா, அவங்க வீட்டுல வந்து ஒரு தெய்வீக நிலை இதெல்லாமே இருக்கும் பட்சத்துல அந்த வீட்டுல ஏன் பொண்ணு கொடுக்கணும்னாக்கா
வரக்கூடிய வம்சங்களுமே அதே மாதிரி தொடர்ந்து ஒரு நன்னிலை அடையறதுக்காக தான். அதுதான் உண்மை இல்லையா? ஆனா அது வந்து பிற்காலத்துல வந்து வேறுபட்ட நிலையில போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. உண்மையான தாற்பயம் இதுதான். பொண்ணு கொடுக்கறதும் சரி, பொண்ணு எடுக்கிறதும் சரி, ஒரு நல்ல குடும்பத்துல இருந்து கொடுக்கணும், நல்ல குடும்பத்திற்கு கொடுக்கணும். அப்ப என்ன ஆகுனாக்கா அந்த வம்சம் வந்து நல் விதத்துல வந்து முன்னேற்றம் பெறும். சோ நம்ம வரக்கூடிய பெண்மணி எப்படி இருக்குன்றது வந்து நாம வெறுமனே ஆஸ்திகளை கொண்டோ இல்ல வந்து ஒரு பௌதிக லாபத்தை கொண்டோ நாம் நோக்கினோம் என்றால், எஸ் பௌதிக லாபம் நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ கண்டிப்பா கிடைக்கத்தான் போகிறது இல்லையா? ஆனா நம்ம அடைய வேண்டிய ஆன்மீக லாபம் எதுவுமே நமக்கு கிடைக்காது. சோ அப்ப நாம ஏதோ ஒண்ணுதான் அடைய முடியும். அந்த ஒன்னை நாம தேர்ந்தெடுத்து பார்த்து விசாரிச்சு தான் நம்ம செஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்குதான் நம்ம இஸ்கான்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா டிவோட்டிஸ் ஃபேமிலிஸ்லயே பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு கேட்கறதுக்கான காரணம் கூட அதுக்குதான். ஏன்னா அட்லீஸ்ட் அந்த இறை வழிபாடு அப்படிங்கிற அந்த ஒரு நிலை அந்த குடும்பத்தில் இருந்தா பிற்காலத்துல அவங்களால பக்குவமாக எந்த சூழ்நிலையுமே அவங்களால எதிர்கொள்ள முடியும். இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்னா ஒரு க்ஷணமுமே வந்து வாழ்க்கையில வந்து நாம வெரி வெரி அதாவது ஃப்ரெஜைலா இருக்கு. அதாவது அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியாது. உலக வர்த்தகம் எப்படி போயிட்டு இருக்குன்னு தெரியல இல்லையா? சோ எந்த நாடு எந்த நாடோட வந்து சண்டை போடும்னு தெரியாது. எந்த நாட்டை வந்து பகைமைப்படுத்தும்னு தெரியாது இல்லையா? அப்படியே ஒரு மாதிரி என்னது வெறும் அதாவது சண்டை சச்சரவு நிறைந்த இந்த கலியுகம் என்பதை இந்த ஹையர் லெவல்லயே நம்ம பார்க்கலாம் இல்லையா? அதாவது ஒரு நாட்டை ஆளக்கூடிய அந்த நிலையிலிருந்தே நம்ம அதை நோக்கலாம் இல்லையா? அங்கே ஒரு நாட்டினுடைய நன்மைக்காக பிற நாடுகள் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறது என்பதையுமே நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? சோ அது வந்து மிக மிக தவறானது இல்லையா? நாம ஒருத்தர் வாழ்வதற்காக அடுத்தவர்களை வந்து நாம வந்து இம்சிக்கிறது என்பது மிகப்பெரிய பாவமாகும். அப்படிப்பட்ட பணம் வந்து இப்ப நமக்கு அது நன்மையாக தெரிந்தாலும் பிற்காலத்தில் அது வந்து மிக மிக மோசமான ஒரு நிலைக்கு அது எடுத்து சென்று விடும். அதனால நம்ம எந்த வழியில சம்பாதிக்கிறோன்றது முக்கியம் இல்லையா? சோ அந்த பணத்தை நம்ம தூய்மைப்படுத்தணும்னா இறை தொண்டிற்கும் ஒரு பகுதியை நாம செலவிடணும். இது எல்லாமே வந்து நாம தெரிஞ்சுட்டு செய்யணும். ஆனா இந்த காலகட்டத்துல எக்கனாமிக் டெவலப்மெண்ட் எப்படி இருக்குன்னா ஒரு நிமிஷம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆர்டர் அடுத்தவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் உண்டு. இன்றைக்கு வந்ததை வந்து நாம இன்னைக்கு மட்டும்தான் நம்ம நோக்க முடியும். நாளைக்கு அதே திரும்பி வரும்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. சேம் லாபத்தை சம்பாதிப்போம்னு சொல்ல முடியாது. அதனால அவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் நம்ம நாடு நம்ம நாடுன்னு கிடையாது, இந்த பிரபஞ்சமே சென்று கொண்டிருக்கிறது. இந்த பூமண்டலமே வந்து அவ்வாறுதான் இயங்கி கொண்டிருக்கிறது இல்லையா? ஒருத்தருடைய செல்வத்தை வந்து இன்னொருத்தர் அபகரிக்கணும்னு நினைக்கிறது இல்லையா? இயற்கை வளங்களால வந்து ஒவ்வொரு நாடுமே வந்து இன்னொரு நாட்டால வந்து கட்டுப்படுத்தப்பட்டு இல்லையா? அவங்க பேச்ச கேட்கணும்ன்ற அந்த இது உந்துதல். நம்ம நாடு கூட அப்படிதான் இருந்தது ஒரு காலகட்டங்கள்ல. இப்பதான் அது வந்து அதாவது தைரியமா எடுத்து செய்யக்கூடிய அந்த ஒரு நிலையில வந்து நின்றுட்டு இருக்கோம். முன்னாடியெல்லாம் அப்படிதான். எஸ் எஸ் நம்முடைய இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப கீழான நிலையில தான் இருந்துச்சு. இப்பதான் அந்த இதெல்லாம் கடந்து நம்ம வந்துட்டு இருக்கோம். சோ ஒருத்தரை அடக்கி ஆளணும்னு நினைக்கிறது மிக தவறு இல்லையா? நான் முதன்மையாக இருக்கணும்னு நினைக்கிறது வந்து மிக தவறு. இதெல்லாமே வந்து மிக மிக தவறான ஒரு விஷயங்கள். இங்கே அவரவர்கள் நாடு அவரவர்கள் வந்து பார்த்துக்கணும். அப்படியே அந்த ஒரு நிலை எவ்ரிஒன் ஹாஸ் தேர் ஓன் பொசிஷன் இல்லையா? இதுல வந்து நாம வந்து இது இருக்கு அது இருக்கு, நான் அதுல முதன்மையானவன், இதுல வந்து நான் தாழ்வானவன், இந்த காம்படிஷன் மட்டுமே வரவே கூடாது. அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன தேவைகளோ அது பகவான் அங்க கொடுத்திருப்பார். அதை கொண்டு அவர்கள் வாழலாம் இல்லையா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த தென்னிந்தியாவில பாத்தீங்கன்னாக்கா அரிசி தான் மேன்மையான உணவு இல்லையா? சோ இங்கே வரக்கூடிய இந்த உணவு வந்து நமக்கு இதை சாப்பிட்டா நாம குண்டாகவே மாட்டோம் அரிசி. ஆனா இப்ப நமக்கு என்ன போலியான ஒரு இது என்னக்கா நமக்கு வந்து அரிசி சாப்பிட்டா குண்டாயிடுறோம், அரிசி சாப்பிட்டா குண்டாயிடுறோம்னு நம்ம இது இந்த இடத்துலயே நம்ம வந்து தாயின் கருவில் இருக்கும் பொழுது இந்த மண்ணில் இருக்கக்கூடிய நீரையும் அதனால் படைக்கப்பட்ட உணவு வகைகளே உண்டதால அந்த கருவில் இருக்கும் பொழுது அந்த குழந்தை அந்த இதுக்கு அட்ஜஸ்ட் ஆயிருக்கு ஆல்ரெடி. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் இங்க விளையக்கூடிய உணவு வகைகள் வந்து நமக்கு என்றைக்குமே வந்து தீமை விளைவிக்காது இல்லையா? அதே மாதிரி நம்ம நார்த் சைட்ல போயிட்டு ரைஸ் சாப்பிட்டோம்னா கண்டிப்பா நமக்கு வந்து குண்டாகும். அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த சப்பாத்தியை நம்ம சாப்பிட்டு நம்ம ஒல்லி ஆயிடுறோமா? கண்டிப்பா கிடையாது. இது எல்லாமே வந்து அபத்தமான ஒரு செயல்கள். புரிஞ்சுக்கணும். இறைவன் எந்த சூழ்நிலைக்கு வாழ்வதற்கேற்றவாறு அந்தந்த இடத்துல உணவு வகைகளும் அந்தந்த ஜீவராசிகளுக்கு எல்லாமே கொடுத்திருக்கார். எல்லாமே சர்ப்ளஸா தான் இருக்கு, எல்லாமே நிறைய தான் இருக்கு. ஆனா அதை நாம வந்து உபயோகிக்கக்கூடிய விதத்துலதான் நமக்கு அதாவது பற்றாக்குறை என்பது
வருகிறது. ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே இங்க நம்ம பீஸா பர்கர் சாப்பிட்றோம், அதை சாப்பிட்டு நம்ம எல்லாமே வியாதிகள் தான் இல்லையா? அது வெளிநாட்டுல வந்து அந்த சூழ்நிலைக்கு வந்து அவங்களுக்கு அது சரியா போயிடும். இங்க நமக்கு அது ஒத்து வராது. நம்ம உணவு வகைகள் வந்து நம்ம நாக்குக்கு அடிமையாகி சாப்பிடுறோம் இல்லையா? ஆனா அதுவே வந்து அந்தந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி சாப்பிடும் பொழுது அது வந்து ப்ராப்ளமே கிடையாது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால நம்ம வந்து அடுத்த சூழ்நிலைக்கு போகாம நம்ம சூழ்நிலையில எப்படி வாழணுன்றத வந்து பழகிக்கணும். அதுதான் நமக்கு இல்லை. இங்க எல்லாம் இருக்கிறதெல்லாம் நம்ம அதனுடைய மேன்மையை பார்க்கறது இல்லை, இல்லாத ஒன்றதை ஒன்று தேடி போய் நம்ம வந்து அலையிறோம் இல்லையா? ஸோ அதனால இருக்கும் இடத்தை விட்டு நம்ம எல்லாருமே என்ன பண்றோம், இல்லாத ஒன்றை தேடி நம்ம போறோம். அதுதான் மிக மிக தவறான ஒன்று இல்லையா? நம்ம இறைவன் எல்லாமே கொடுத்துருக்கார், ஆனா அதை வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய நாலேஜ் தான் நமக்கு கிடையாது இல்லையா? அதை யாராவது நாலேஜா எடுத்துரைச்சா கேட்டுக்கக்கூடிய பக்குவம் இருக்கா? அதுவுமே கிடையாது நமக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கோம். ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து பரமபுருஷன் ரொம்ப அன்சர்டனிட்டி. எத்தனை பேருக்கு ஜாப் இருக்குன்னு தெரியாது, எத்தனை பேருக்கு ஜாப் போகும் தெரியாது இல்லையா? ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு இது. பரமபுருஷ பகவானின் மறுபிறப்பான ரிஷபதேவருக்கு, ஏன்னா நாம இயற்கையினுடைய வளங்களை வந்து நாம சுரண்டி கொண்டிருக்கின்றோம் இல்லையா? தேவையற்ற விஷயங்களுக்காக, தேவையான விஷயங்களுக்கு உபயோகப்படுத்துறதுக்காக தான் பகவான் வந்து வளங்களை கொடுத்தார் இல்லையா? உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை இல்லையா? அதுக்கப்புறம் இறை வழிபாடு, இதுக்குதான் இந்த வளங்களே கொடுக்கப்பட்டது இந்த இடத்துல. இதெல்லாம் வச்சுட்டு நீங்க பக்குவம் அடைஞ்சு மீண்டும் என் இடத்துக்கு வந்து சேருங்க, சிம்பிளா இருந்து வாழ்ந்து வாங்கன்னு தான் பகவான் அனுப்பிச்சார். ஆனா இங்கேயும் வந்து நான் வந்து அரசாளனும், அதுவும் பிராணனை விடுற வரைக்கும் நான் அரசாண்டு கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழும் பொழுது நம்ம இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? அதே மாதிரி ஒரு வீட்லயே எடுத்துட்டா கூட வந்து வெந்தரி 50 வயசு ஆச்சுன்னா பிள்ளைங்க வந்து ஏற்று நடத்துறதுக்கான பக்குவத்தை நாம் ஏற்படுத்தி கொடுத்து அவங்கள வந்து நல்ல ஒரு அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்து அந்த வந்து நல்வழியில வந்த பிறகு நாம் அவங்கள வந்து லெட் தெம் டேக் கேர் அந்த ஒரு நிலைக்கு நாம் எடுத்துட்டு போகணும். அப்படி இல்லாம நான் வந்து மரணிக்கிற வரைக்குமே அந்த சாவி என் கையிலேயே உட்கார வச்சுட்டு இருக்கணும்னு நினைக்கிறது வந்து மிக தவறு இல்லையா? ஸோ மேலும் அதையே நம்ம கொடுத்த பிறகு கூட பிள்ளைகள் வந்து அப்ப நமக்கு கொடுத்துட்டாங்கன்னு நினைச்சிட்டு தாய் தந்தையரை வந்து அவமானப்படுத்துறதும் அவங்கள வந்து வெளியில துரத்துறதுமே மிக தவறு. இதுவுமே நடக்குது, இதுவுமே நடக்குது, 2 விதத்திலுமே நடக்குது. அதாவது பிள்ளைகளை நாம தான் ஈண்டெடுக்கிறோம், அவங்களுமே வந்து வளர்க்குறோம், ஆளாக்குறோம், எல்லாமே செய்யறோம். ஆனா இந்த பொறுப்பு நாம வந்து நடந்து கொண்ட விதத்தை வந்து நாம பின்னோக்கி பார்க்க வேண்டும். நாம நம்முடைய பெற்றோர்களோ இல்ல வந்து நம்முடைய அதாவது இன்லாஸையோ நாம வந்து பார்த்தோமா அப்படிங்கறது வந்து நம்ம பிள்ளைங்க நம்மளோட இருந்து பார்ப்பாங்க இல்லையா? பொய் சொல்லக்கூடாதுன்னு நம்ம சொல்லும் பொழுது போன் வந்த பிறகு நான் வந்து என் அப்பா இல்லைன்னு சொல்லிட்டுன்னு சொன்னாக்கா அப்போ அந்த குழந்தை என்ன புரிஞ்சுக்கும்? இட் இஸ் அ கன்ஃபியூஷன் இல்லையா? ஸோ அதனால எந்த ஒரு செயல் செய்தாலுமே நாம கரெக்டா அதை பரிபாலிக்கிறோமான்னு பார்க்கணும். அந்த பரிபாலித்த பிறகு அதை நம்ம பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தா அந்த நம்பிக்கை வந்து குழந்தைக்கு கண்டிப்பா வரும். ஸோ கிட் வில் அக்செப்ட். அதை சிறு பிராயத்திலிருந்தே கொண்டு வரணும். வளர்ந்த பிறகு நம்ம என்ன சொன்னாலும் அது மைண்ட்ல வராது. நாம் எவ்வாறு நடந்து கொள்கின்றோம் என்பது நம்முடைய செயல்களின் மூலியமாக நம்முடைய பிள்ளைகள் சாட்சியாகவே பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? அப்புறமா நம்ம வயசான பிறகு நாம வந்து பொறுப்பு கொடுத்தா கண்டிப்பா நம்மளையும் சேர்த்து அவங்க பார்த்துப்பாங்க. அந்த நிலை உண்டு. இது 99% கண்டிப்பா நடக்கும். 1% நம்ம விட்டுறலாம். ஆனா அதையே வந்து நாம ஆற்றி இருக்கக்கூடிய கடமைகள் வந்து அவங்க பார்க்கும் பொழுது நாம அதிகமாக அவர்களிடையே எதிர்பார்த்தோம்னாக்கா தட் இஸ் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படி அமைந்து விட்டது. ஸோ அதனால நம்ம கடைசி வரைக்கும் பிராணன் விடுறதுக்கும் சொத்தை கொடுக்கறதுக்கும் நமக்கு மனசு பயம், நம்ம எங்க போறதுன்ற ஃபியர் இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டங்கள் அப்படி இருக்கிறதுனால பிள்ளைகளுமே வந்து பக்குவத்தை பெறுவது கிடையாது. 2மே தவறு தான். ஸோ 2 தரப்புலையுமே தவறு இருக்கு இல்லையா? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ வாழக்கூடிய காலகட்டங்கள் அப்படி இருக்கு. ஆனா அந்த காலகட்டத்துல எப்படி அழகா வந்து ரிஷபதேவர் வந்து எப்படி தன்னுடைய பிள்ளைகளுக்கு அடுத்த சாப்டர் ரொம்ப அற்புதமா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உபதேசம் தான். ஸோ அதை நம்ம பார்க்கலாம். பரமபுருஷ பகவானின் மறுபிறப்பான ரிஷபதேவருக்கு உலக செயல்களில் ஈடுபட வேண்டும் என்ற அவசியம் சிறிதும் கிடையாது. ஏன்னா அவருக்கு எல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ அதனால அவர் இந்த உலக விஷயங்கள்ல வந்து பிரம்மச்சரியத்தையோ இல்ல வந்து இதுவும் என்னது கிரகஸ்தத்தையோ இல்ல வந்து வானப்பிரஸ்தத்தையோ அவர் வந்து செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அவர் எதற்காக செய்தார் என்றால், ஒரு அரசன் என்ன செய்கின்றானோ அதை தான் பிரஜைகளும் பின்பற்றுவார்கள் இல்லையா? அதை வந்து ஒரு முன் உதாரணமாக அவர் வந்து எடுத்துரைக்கிறார் இல்லையா? சோ அவர் அவதாரத்தின் நோக்கம் பக்தர்களை காத்து பக்தர் அல்லாதவர்களை அசுர செயல்களை தடுத்து நிறுத்துவதே ஆகும். பகவான் பிறக்கும் பொழுதே இந்த 2 செயல்களையுமே செய்கிறார்.
ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உபதேசிக்க விரும்புபவன் வாழ்க்கையில் அவற்றை கடைபிடித்து எவ்வாறு செயல்களை செய்ய வேண்டும் என்று மக்களுக்கு கூறுகிறார். அடுத்தவங்களுக்கு நாம உபதேசிக்கும் முன்னாடி நாம் அதை பரிபாலிக்கணும். ஸோ எ லெக்சர் வில் பிகம் லைவ். அதாவது ஒருத்தர் உபன்யாசம் பண்றாருன்னா அந்த உபன்யாசத்தினால மக்கள் திருந்தி வாழ்கிறார்கள் என்றால் உண்மையிலேயே அந்த உபன்யாசம் செய்யக்கூடியவர் அவருடைய வாழ்க்கையில அதை பரிபாலித்துக் கொண்டிருப்பார். அப்போ அவருடைய உணர்தல், முந்தைய ஆச்சாரியாருடைய உணர்தல் எல்லாமே ஒத்து போகும் பொழுதுதான் அதை அவரே அந்த வெளிப்படுத்தக்கூடிய அந்த தன்மை இறைவன் கொடுப்பார். அந்த சக்தியை உபன்யாசர் ஒன்றும் செய்யறது கிடையாது இல்லையா, உணர்தலை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். சோ அப்படி நம்ம எதை உபதேசிக்கிறோமோ அதை நம்ம பரிபாலிக்கணும், நம்ம செயல் தரத்துல எடுத்துட்டு வரணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கலி அந்த உபன்யாசம் நல்ல ஒரு நிலையை எட்டும் இல்லையா. ஆனா அதே அந்த உபன்யாசம் நாம சொல்றது ஒண்ணு நம்ம செய்யறது ஒண்ணா இருந்தா அது குறுகிய காலகட்டத்திலேயே அது முன்னேற்றம் அடையாது, அதாவது காணாமல் போகும் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். சோ அவற்றை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அதான் சொல்றார், அபனி ஆசரி பக்தி ஷிகாய முசபாவே அப்படின்னா தனது உபதேசத்தின்படி தான் நடக்காமல் பிறருக்கு உபதேசிக்க முடியாது. நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் கூட அதுதான் சொல்றார், நீ ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணு. லெக்சர்ஸ்ல நீங்க கேட்டீங்கன்னா அவருடைய இதுல a person who is preaching should follow what he is preaching. அதுதான் ஃபர்ஸ்ட் உபன்யாசம் அடுத்தவங்களுக்கு கிடையாது, நமக்கு தான். அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்களுக்கு கிருத்தியாருக்கு போகிறது. ரிஷபதேவர் பரமபுருஷ பகவான் ஆதலினால் அவர் எல்லாம் அறிந்தவர் ஆவார். அத்தோடு பிறருக்கு தன் முன்னுதாரண அரசராக திகழ வேண்டும் என்பதற்காக அவர் குருகுலத்திலிருந்து கல்வி கற்றார் இல்லையா. ரிஷபதேவர் குருகுலத்திலிருந்து கற்றுக்கொள்வதற்கு எதுவுமே இல்லை, ஏன் கிருஷ்ணருக்குள் கற்றுக்கொள்வதற்கு எதுவுமே இல்லை, ஏன் சண்டிபாணி முனிவர்கிட்ட போயிட்டு கிருஷ்ண பலராம் அவங்கள குருவா ஏத்துண்டாங்க இல்லையா. அதுக்கப்புறம் குரு தட்சணை எதற்கு அவருடைய பிள்ளையுமே எடுத்துட்டு கொடுத்தார் இல்லையா, சங்கசூடனிடம் இருந்து ரட்சித்து கொடுத்தார் இல்லையா. சோ இத்தனையுமே எதுக்கு செய்தார்னா பிற்காலத்துல வரக்கூடிய மன்னர்கள் இவ்வாறு பரிபாலிக்கணும் என்பதை முன்னுதாரணமாக அந்த நிலையிலிருந்து ஒரு சிறந்த நடிகர் ஆக்சுவலி பகவான் இல்லையா, எந்த கதாபாத்திரத்தை ஏற்றாலும் அவ்வாறே அந்த செயலில் செயல்பட்டு அதை எடுத்துட்டு போவார் என்று பகவானுக்கு அந்த நாமம் உண்டு இல்லையா. சோ அந்த நாமளுமே இங்க ஒரு கதாபாத்திரத்தை ஏற்றுக்கொண்டுதான் வந்திருக்கோம் இல்லையா. ஒரு விதத்துல நம்ம அதாவது குடும்பத்துல ஒரு அங்கமாகவும் அங்கே ஒரு தாயோ தந்தையோ இல்ல பிள்ளையோ இல்லையா அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை ஏற்று மேலும் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு தொழிலாளியாகவோ ஒரு முதலாளியாகவோ ஏதோ ஒரு ஸ்தானத்தை ஏற்று நாம செயல்படுகின்றோம் இல்லையா. ஆனா அந்த ஸ்தானங்களுக்கு இருக்கக்கூடிய தர்மத்தை நாம பரிபாலிக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா. மேலும் இல்லை என்ற போது அதாவது ஏனென்றால் வேதம் அறிந்த முறையான ஆசிரியர்கள் எவ்வாறு கல்வி கற்பது என்பதை இதன் மூலம் மக்களுக்கு அவர் கற்பிக்க எண்ணினார் இல்லையா, தெளிவுபடுத்தணும். சோ அதனாலதான் அவர் குருகுலத்துக்கு சென்றார். பிறகு இல்லற வாழ்க்கையை மேற்கொண்டு ஸ்ருதி மற்றும் ஸ்ருதி என்னும் வேத நெறிமுறைகளுக்கு ஏற்ப வாழ்ந்து வந்தார் இல்லையா. அதாவது இந்த சம்ஸ்காரங்களை எல்லாமே பரிபாலித்து இல்லையா அவ்வாறே அவர் வாழ்ந்து வந்தார். தனது பக்தி ரசாமிரத சிந்துவில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி சொல்றார், ஸ்கந்த புராணத்திலிருந்து ரெஃபர் பண்ணி, ஸ்ருதி ஸ்மிருதி புராணாதி பஞ்சராத்திர விதிம் வினா ஜகாந்திகி ஹரே பக்தேர் உத்தபாதயாவ கல்பதே. அதாவது இதுல இருந்து நாம பெறப்படும் உபன்யாசங்களை மனித சமுதாயம் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இது எடுத்துரைக்கிறதே நம்ம ஃபாலோ பண்றதுக்கு தான், அதை சும்மா இந்த காதல கேட்டு இப்படி விட்டுட்டு போறது கிடையாது இல்லையா. நாரத பஞ்சராத்திர விதிப்படி முழுமுதற் கடவுளை வழிபடுவதாகும். ஒவ்வொரு மனிதனும் இந்த ஒரு உணர்வு அயோத்தியா யாத்திரையின் போது எனக்கு மனசு அப்படி தோணினதானா. ஆக்சுவலி ஒவ்வொரு வீட்டிலுமே பெரிய பெரிய விக்கிரகங்கள், நான் நினைச்சேன் ஒவ்வொரு வீடுமே கோயில் நினைச்சிட்டேன் நான். ஆனா ஒவ்வொரு வீட்டிலுமே பகவானுடைய ராமச்சந்திரமூர்த்தி, சீதா பிராட்டி, லக்ஷ்மண இந்த விக்கிரகங்கள் வெண்மையான அந்த கலர், நல்ல ஒரு 5 அடி ஹைட்டுக்கு இல்லையா. நம்மளாலலாம் ஒரு சின்ன விக்கிரகத்துக்கே நம்ம பூஜை புனஸ்காரங்களை பண்றதுக்கு ஒரு நாள் மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம ரொம்ப ஃபீல் பண்றோம் இல்லையா. எப்பயாவது வெளியில போக வேண்டும் இல்ல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்தா பூஜை பண்ண முடியாத ஒரு நிலையில உட்கார்ந்துருப்போம் இல்லையா. அப்பெல்லாம் நமக்கு மனசு வருத்தப்படும். ஆனா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக இல்லையா அங்க அப்படி அந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஒன்று எனக்கு தோன்றியது, அவங்களுடைய புண்ணிய கர்மங்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் தான் அந்த ஸ்தலத்தில் அவர்கள் ஜனிக்கக்கூடிய பிராப்தத்தை அவர்கள் பெற்றார்கள். அப்படின்னா நாம எல்லாம் இன்னும் அந்த கர்மங்களை கழிக்கல, நம்மளாம் இந்த தூரமா இருக்கக்கூடிய இடத்துல நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம்னா நம்முடைய கர்ம பலன்களே வேறு, அவங்களுடைய கர்மங்களே வேறு. அவங்க
நல்ல அதாவது பக்தன் எனக்கூடிய நிலையில இருந்திருப்பாங்க. அதை வந்து மீண்டும் அங்கிருந்து தொடர்வதற்கான வாய்ப்பை பகவான் அங்க கொடுத்திருக்காரு அவங்களுக்கு. அதனாலதான் அந்த பூமியில அவர்கள் பிறந்து அவர்கள் வந்து பகவானை சேவிக்கக்கூடிய அந்த சர்வ சாதாரணமாக நாமெல்லாம் வந்து இது அனுஷ்டானம் பத்துமா, அது பத்துமா, இது எப்படி செய்யறது, இதெல்லாம் யோசிக்கிறோம் இல்லையா? ஆனா அங்க அதை பத்தி அதையும் கடந்த நிலையில ஒரு பாவ நிலையில இருக்காங்க அவங்கள பார்க்கும் பொழுது. ஸோ அப்போ அந்த அந்த நிலையை பார்க்கும் பொழுது we are all in the even more lower phase அப்படிங்கிறது வந்து நன்னாவே தெரிய ஆரம்பிக்குது. இது எல்லாராலுமே உணர முடிஞ்சது யாத்திரைக்கு வந்தவங்களால. ஏன்னா ஒவ்வொரு வீட்டிலையுமே அவ்வளவு பெரிய விக்கிரகத்தை வந்து அனுஷ்டானம் பண்றது அவ்வளவு ஈஸியே கிடையாது. நம்ம வெறும் அனுஷ்டான நிலையில பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம். அவங்க பக்தி பாவத்துல போயிட்டு இருக்காங்க. திஸ் இஸ் டோட்டலி டிஃபரெண்ட் இல்லையா? அதை நம்ம அந்த இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அவங்களுக்கு நாரத பஞ்சாத்திர விதிப்பையே வந்து அவங்க அவங்க உடலோடய அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்க பாவத்தோடய வந்து விட்டது. இந்த ஆத்ம நிலையில இருந்து அவங்க வந்து அதை செயல்படுத்துறாங்க. அதனால அதெல்லாம் அவங்க சுலபமா செய்யறாங்க. நம்ம அப்படி கிடையாது. அதெல்லாம் ஒரு பெரிய ப்ராசஸா நினைச்சு அன்றாட எடுத்துட்டு போறோம். அப்படின்னா இன்னும் நமக்கு அந்த பக்குவமே வரல அப்படிங்கறது வந்து ரொம்ப அழகா டிஃபரன்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து தெரிய வந்தது. ஓகே, ஸோ அப்போ அதாவது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது இல்லையா? இது நம்ம படிக்கிறோம். அதே மானிடராக பிறத்தல் அரிதாயினும் எங்கே பிறந்தால் அரிதானது? விருந்தாவனத்திலும் அயோத்தியிலும் பகவானுடைய புண்ணிய கஷேத்திரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பிறக்கிறது மிக மிக அரிது. தென்னாடுல இருக்கக்கூடிய ரங்கநாதர் வந்து இல்லையா, பெருமாள், இதெல்லாமே வந்து புண்ணிய ஸ்தலங்கள் தான். ஆனா அந்த பாவத்தை கொண்டு நாம் ஆற்றுகின்றோமா என்பது மிக மிக பெரிய கேள்விக்குறிதான். இந்த பக்கம் வந்து நம்ம நிறையவே வந்து பௌதீகத்துல இருக்கக்கூடிய லாபத்தை தான் நம்ம முதன்மையா பாக்குறோமே ஒழிய ஆன்மீக தொண்டை வந்து தொண்டாக ஏற்றுக்கொண்டு ஒரு சாதாரண நபராக செய்யக்கூடியதுமே மிக குறைவு இந்த இடத்துல. ஆனா அந்த இடத்துல போகும்பொழுது நம்மள அளவுக்கு அவங்களுக்கு வந்து தேர் நாட் வெல், அதாவது நல்ல காசு பணத்துல வந்து அவங்க அவ்வளவு மேன்மையான நிலையில இல்லை அவங்க. ஆனா அவங்க கிட்ட பக்தியில அவங்க மேன்மையா இருக்காங்கன்றத வந்து ரொம்ப அழகா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். எஸ், நார்த் சைட்ல வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பீப்புள் கூட இருக்காங்க. ஆப்புலண்ட்ல இருக்கிறவங்களும் அதுலயும் இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா இந்த மாதிரி கஷேத்திரங்கள்ல இருக்கவங்களுடைய செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு என்ன இவங்க இப்படி பண்றாங்களே, இது என்ன பக்தின்னு கூட நமக்கு ஒரு சமயம் தோணலாம். ஆனால் அதுதான் ப்ராசஸ்ன்றது வந்து அந்த இடத்துல சொல்லப்பட்டதை வந்து இன்றைய வரைக்குமே பரிபாலிக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா? இப்ப ஜெகநாத் புரிக்கு போனீங்கன்னாக்கா யூ கேன் சி ரொம்ப சாதாரண மக்கள் கூட வந்து ஜெகநாதரை வந்து போய் தரிசிக்கிறாங்க அந்த இடத்துல இல்லையா? எப்பவுமே கூட்டம். மேலும் சயன ஆரத்தி வந்து பகவான் உத்தரவு கொடுத்தாதான் சயன ஆரத்தியே. அது 9 மணிக்கு கொடுத்தா 9 மணி, 10 மணிக்கு கொடுத்தா 10 மணி, 1 மணிக்கு கொடுத்தா 1 மணி, அது வரைக்குமே அந்த பாண்டாஸ் வந்து காத்துட்டு இருக்கணும். ஸோ இன்றைக்கு கூட நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள். நார்த் சைட்ல வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு ஒத்துவே வராது இல்லையா? இந்த சவுத் மாதிரி சேஃப் கிடையாதுன்னு நினைப்போம். ஆனா பக்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் பாத்தீங்கன்னாக்கா யூ வில் ஃபீல் நம்ம இன்னும் பக்தியில வந்து கீழான நிலையில தான் இருக்கும் அப்படிங்கறது வந்து அவங்க அந்த கோவர்தனகிரியில இந்த சுத்தி பரிக்கிரமா செய்யறத பார்த்தா அந்த குச்சியை ஒண்ணு போட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கீழே விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு பரிக்கிரமா செய்வாங்க மாதாஜி. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன ஒண்ணும் கிடையாது, நடக்க கூட முடியல நம்மளால. ஏன்னா நம்முடைய கர்ம பலங்களே வேற இல்லையா? நம்ம முக்கியத்துவமே வேற. ஸோ நம்முடைய நோக்கமே வேற. அதுதான் ப்ராப்ளம். ஓகே, ஸோ மகாராஜா ரிஷபதேவர் விதிகள் அனைத்தும் தன் வாழ்க்கையில் கடுமையாக பின்பற்றினார். அவர் ஒரு முன் உதாரணமான இல்லறத்தனாக தன் மயந்தங்களுக்கு இப்ப எந்த இடத்துல அப்பா உட்கார வச்சு பிள்ளைங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க? சொல்லி கொடுக்குறாங்களா? வெரி ரேர். 5% நான் வேணா கொடுக்கலாம். 95% அப்பா வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறார். அவங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறது மட்டும்தான் அந்த வேலை மட்டும் தான் செய்யறாரு அப்பா. வேற நல்ல குணங்கள் வந்து சொல்லி கொடுக்கக்கூடிய அப்பா வந்து மிக மிக குறைவு, மிக குறைவு. ஆக்சுவலி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அம்மா மேலதான் விழுது. அம்மாவுடைய பாசத்தினையும் பரிவிலையுமே பிள்ளைங்க வந்து தே ஆர் நாட் ஏபிள் டு அந்த ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணக்கூடியது வந்து மிக குறைவு. ரேரா தான் ஒரு 5% அம்மா தான் ரொம்ப. சில வீட்டுல வந்து அம்மாவுக்கு தான் பயப்படுவாங்க பிள்ளைங்க இல்லையா? அப்பா வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பார். சில வீட்டுல வந்து அப்பா தான் 99% வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடியவர். அம்மா வந்து அன்பு மட்டும் தான் கொடுக்குவா இல்லையா? அன்பு, இதை செய்ய, அது நல்லதுன்னு இதெல்லாம் வந்து அன்பு கொண்டு சொல்லுவா. அவளால அதட்டி எல்லாம் வந்து செயல்படுத்த முடியாது இல்லையா? சோ ஆனா அப்பா ஸ்ட்ரிக்டா சொன்னா பிள்ளைங்க கண்டிப்பா கேட்பாங்க. ஆனா அதை வந்து அப்பா செய்யறது கிடையாது இல்லையா? இது நிறைய வீட்டுல நடக்கக்கூடிய ஒன்று. அது ஒன்று மட்டும் கடமையே கிடையாது. பிள்ளைங்களுக்கு சம்பாதித்து நம்ம ஃபீஸ் கட்டுறது மட்டும் கடமையே கிடையாது. இட் இஸ் நாட் அட் ஆல் த ஒன்லி டியூட்டி. ஆணும் பெண்ணும் இருவரும் சேர்ந்துதான் பிள்ளைகளை வந்து நல்ல விடயத்துல வளர்க்கணும்.
ஆனா அதுல வந்து பகிர்ந்து கொள்ளணும். எந்த பொறுப்பு ஆண் எடுத்துக்கொண்டால் பிள்ளைங்க நல்ல விதத்துல வருவாங்க, எந்த பொறுப்பு வந்து பெண் எடுத்துக்கொண்டால் பிள்ளைங்க நல்லபடியா வருவாங்க, அப்படி நாம அதை பார்த்து நாம வந்து எடுத்துட்டு வரணும் இல்லையா? சோ அதாவது வாழ்க்கையில எப்படி வாழணும்ன்றத வந்து அப்பா எடுத்துரைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். எவ்வாறு ஒரு நிலையை வந்து எதிர்கொள்ளணும், இதெல்லாமே வந்து அப்பாவுடைய இதுல இருந்து தான் இருக்கு. அப்பா எதுவுமே சொல்லி கொடுக்கலன்னா பையனுக்கு எதுவுமே புரியாது இல்லையா? சோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல இல்ல மாதாஜி. குந்தி தேவி மாதிரி ஒருத்தரே எல்லாமே பார்க்க வேண்டியது அப்ப இருக்கு. பகவான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த நிலை கொடுப்பார். ஹரே சூழ்நிலை கிருஷ்ணா. ஏற்றவாறு பகவான் கொடுக்கிறாரு மாதாஜி அந்த சக்திய. ஆமா, கண்டிப்பா கொடுக்கிறார். எல்லாமே வந்து அவருடைய சித்தமா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பாக கொடுக்கிறார். ஆனா தந்தையாக இருக்கக்கூடியவர் அந்த பொறுப்பை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டு செயல்படணும். இது இன்றைய காலகட்டங்கள்ல வந்து மிக குறைவாகிவிட்டது. இப்ப என்னுடைய அப்பா எல்லாம் உட்கார வச்சு நிறையவே சொல்லி கொடுத்தாரு, அது எனக்கு தெரியும். ஓகே, சோ ஆனா அதனாலதான் இந்த அளவுக்குன்னா வர முடிஞ்சது. ஓகே, அம்மா ஒன்லி அன்புதான். நீ சாப்பிட்டியா, அதுக்கப்புறம் தூங்குனியா இல்லையா, இதை பண்ணியான்னு தான் கேட்பாங்க. ஸ்ட்ரிக்டா படிச்சியா, எக்ஸாம்ல நல்லா மார்க் எடுத்தியா இல்லையா, இந்த வந்து இந்த ஒரு இப்படிதான் நீ வந்து இருக்கணும், போய் பேசக்கூடாது, இதெல்லாம் வந்து நல்ல செயல்கள், இதெல்லாம் கெட்ட செயல்கள் அப்படின்னு உட்கார வச்சு அம்மா ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். அப்பா வந்து ஸ்ட்ரிக்டா வந்து வரையறுத்து சொன்னா அது சம்பட்டியால் அடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்பா வந்து பொறுப்பான நிலையில இருக்கக்கூடியவர், அப்பா பொசிஷன். சோ அதை வந்து கண்டிப்பா எடுத்துட்டு போகணும். இது எல்லா தந்தையரும் செய்யலன்னு நான் சொல்லல. 5% தந்தையர் தான் செய்யறாங்க இந்திய காலகட்டத்துல. அந்த காலகட்டத்துல எல்லாமே பரிபாலிச்சாங்க. இப்ப இருக்கக்கூடிய தந்தைமார்கள் வந்து ரொம்ப ஈஸி கோயிங்கா இருக்காங்க இல்லையா? அதாவது பொறுப்புகளை வந்து தலை மேல ஏத்துக்கிறதுக்கு வந்து அவங்க அதாவது வரக்கூடிய ஜெனரேஷனுமே அப்படிதான் இருக்கு. ஒண்ணுமே பண்ண முடியுது. நான் 2 பாலர்கள் இங்க வேலை செய்யறாங்க, 2 பேருமே. அதுல பாக்குறேன், அந்த பையன் அங்க வேலை செய்யறது எப்படின்னா, இதை எடுத்து வைனா அதை மட்டும் தான் எடுத்து வைப்பானுங்களே, அதுக்கு மேல அவங்க யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதாவது மூளையே யூஸ் பண்ணவே மாட்டாங்க. மூளை நிறையவே கொடுத்துருக்காரு பகவான். ஆனா அதை வந்து எப்படி ஒரு கன்ஃபைனா முடிச்சு எடுத்து வைக்கணும்ன்ற அந்த அந்த ஆற்றலையே அவங்க உபயோகப்படுத்துறதே கிடையாது. ஆனா அதே ஒரு பொண்ணுக்கு கொடுத்தீங்கன்னா அதை அப்படியே பொறுப்பா ஓவர் ஃபுல் கவரேஜே பண்ணிட்டு வந்துடுறான். ஓகே, சோ இந்த இயல்பு எப்படி இருக்குன்னா, இங்கேயே அவங்க பொறுப்பு இல்லைன்னா அப்ப வீட்லயுமே அதே மாதிரிதான் இருப்பாங்க இல்லையா? சோ தட்ஸ் ஹவ் இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும்தான் எப்படின்னு கத்து கொடுத்துருக்காங்களே வழிய, பண்புகளும் இல்லையா, எப்படி நம்ம வாழ்க்கையில அனுசரிச்சு போகணும்ன்றது எல்லாமே அந்த நாலேஜ் கிடையாது. ரொம்ப ரொம்ப கஷ்டம். வெரி ரேரா. அப்படி அப்படி இருக்கும்போது அவங்க அப்பாவானா என்னத்தை சொல்லி கொடுப்பாங்க? அதுதான் நானும் சொல்றது. அவங்களுக்கே எதுவுமே தெரியல. இப்ப நாம நமக்கு தெரிஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கல. அப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவங்க பிள்ளைங்களுக்கு அவங்க என்ன சொல்லி கொடுப்பாங்க? சொல்லி கொடுப்பாங்க? ஒண்ணுமே கிடையாது. தட்ஸ் வை டீக்ரடேஷன் இல்லையா? இவையெல்லாம் பூலோகத்தை அவர் எவ்வாறு ஆண்டார் என்பதற்கு, எவ்வாறு தன் அவதார நோக்கத்தினை நிறைவேற்றினார் என்பதற்குரிய சில சான்றுகள், எக்ஸாம்பிள்ஸ். ஓகே, ஏஷாம் கலு மகா யோகி வரதோ பரதோ பரத பரதோ ஜேஷ்ட ஸ்ரேஷ்ட குண ஆசுத் ஏனேதம் வயசம் பாரதம் இதி வெரி பசிந்தி. ரிஷபதேவர் 100 புதல்வர்களில் மூத்தவர் பரதன். அவருமே வந்து அவரை பத்தி தான் நம்ம ஜடபாரதரா படிப்போம். இந்த 15 சாப்டர் வரைக்குமே இந்த பிரியாவர்தனுடைய லைனேஜ் பத்தி தான் படிப்போம். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பூமண்டலத்தை பத்தி படிப்போம். ஸோ நம்ம கோலோக சார்ட் இங்க ஹேங் பண்ணிடணும், நான் ஏதாவது ஆணி அடிச்சு, அப்பதான் உங்களுக்கு அதை பத்தி சொல்லி கொடுக்க முடியும். சோ அழைக்கப்பட்டார். நற்குணங்கள் அனைத்தும் நிரம்பிய அவர் சிறந்த பக்தர். அவரது சிறப்பின் காரணமாகவே பூமி பரத வருஷம் எனப்படுகிறது இல்லையா? புண்ணிய பூமின்னு சொல்லப்படுது. இங்க அரிது அரிது மாநேராய் பிறக்கிற அரிது. இந்த பூமியில எந்த பாகத்துல பிறந்தாலும் நம்ம அரிதானவர்கள் தான். அதுலயுமே இறைவன் சேவிக்கக்கூடிய ஸ்தலங்களில் பிறப்பது மிக அரிது. அதை நாம வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இல்லையா? இமயம் முதல் குமரி வரைக்குமே சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், பாரத பூதிதே சஹைல மனுஷ்ய ஜன்ம யார ஜன்ம சார்த்தக கரிகர. ஜென்மத்தினுடைய சார்த்தகம் இல்லையா? அதாவது நம்ம ஜென்ம சார்த்தகம் அப்படின்றது என்ன, நம்ம பிறந்ததனுடைய அதாவது பலன் என்ன அப்படின்றத வந்து பார்க்கும்பொழுது கரிகர வர உபகார, நம்ம அடுத்தவங்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இந்த பரத வருஷத்தில் மனிதனாக பிறப்பெடுப்பதற்கும் ஒருவன் தன் வாழ்வினை வெற்றிகரமாக்கி கொள்வதோடு அனைத்து மக்களின் நன்மைக்காகவும் அவன் வந்து உழைக்க வேண்டும் இல்லையா? உபகாரம் என்பது அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு.
அவர்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை ஏற்றுக்கொண்டு பாரத பூமிக்கு வெளியே சென்று இல்லையா இவ்வுலகம் முழுவதும் நன்மைக்காக, இது வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருந்தது. அதுதான் நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்தினார் இல்லையா. மோரா சேனாபதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ரீல பிரபுபாதருக்கு உண்டு இல்லையா. அவருமே சக்தி ஆவேஷ அவதாரம் என்று சொல்லப்படுகிறது. ஓகே. தம் அணு குஷா வரத இவால்தோ பிரம்மா வர்த்தோ மலய கேது பத்ரசேன இந்திரஸ்புருக் விதர்பக கீகடி இது நவ நவதி பிரதானா. அதாவது பரதனுக்கு பின்னால் 109 பேர் பிறந்தார்கள் இல்லையா. அவர்களின் மூத்தவர்கள் வந்து, அதாவது அவர் 2வதுல இருந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பத்மவதாச்சி ஹரே கிருஷ்ணா. இந்த 9 பேரும் தான் இவன் பரத மகாராஜாக்கு வந்து அரசாரத்துல வந்து உதவி புரிந்தவர்கள். ஓகே. மிச்சம் பேர் எல்லாருமே வந்து அதுல 9 பேர் வந்து துறவரம் மேற்கொள்கிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய 81 பேர் வந்து பிராமணர்களாக ஆக்கி விடுகிறார்கள். ஓகே. ஸோ அவங்க எல்லாருமே வந்து தே வில் பிகம் ஆஸ்பெரிஸ் பண்ணிட்டு அவங்க அப்படி போயிடுறாங்க. 10 பேர் மட்டும்தான் இந்த இதுக்கு வந்து உபயோகம். ஸோ 99 புதல்வர்கள் இருந்தனர். அவர்களில் இந்த 9 பேரை பற்றி இந்த இடத்துல சொல்லப்பட்டது. ஓகே. நான் இதோடு இன்னைக்கு முடிக்கிறேன். வாஞ்ச கல்பதாரோபிய கிருபா சித்துபியேவ ச பதீதனம் वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण। हरे कृष्ण माता। हरे कृष्ण हरे कृष्ण।